நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல எக்ஸாம்க்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் வேணுமா இல்ல நீங்க டைரக்டா எக்ஸாம் எழுதுறீங்களா? ரிவிஷன் கொடுங்க மாதாஜி. நான் கொடுக்க போறது இல்ல, நீங்க கொடுக்க போறீங்க. சோ பேசிக்கலி மோகன்தாஸ் பிரபுக்கு ஹோம்வொர்க் ஃபர்ஸ்ட் ஒரு 4-5 சாப்டர்ஸ் டெய்லி ஒரு half an hour எடுக்கலாம் நீங்க நெக்ஸ்ட் வீக்ல இருந்து. ஓகே ஓகே. Question and answers, right? Question answers also a good idea. அதை எடுங்க. Yeah. ஒன் ஹவர் ட்ரை பண்றேன் முடிக்கிறதுக்கு. முடிஞ்சு டைம் இருந்தா 15 மினிட்ஸ் நான் உங்களுக்கு நம்ம கர்ணரின் கதையை கண்டினியூ பண்றேன். அதுக்கு முன்னாடி ஓகே ஷேரும் பண்ணிட்டேன். சரிங்களா? ஹரே ஸ்டார்ட் பண்ணிடலாம் பிரேயர்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी वृंदावनेश्वरी अनुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनेति नामिने. नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पांचादादसतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாரும் அன்மியூட். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ஹரே. ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு என்ன சாப்டர்ல இருக்கோம், என்ன படிச்சிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? 17th சாப்டர் படிக்கிறேன். வெரி நைஸ். 17th சாப்டர் எத்தனை பேர் படிச்சிட்டு வந்திருக்கீங்க? நான் படிச்சிட்டு வந்திருக்கேன் மாதாஜி. பிரேமா மாதாஜியா? யார் அது? மல்லிகா மாதாஜியா? படிக்கல மாதாஜி. ஹரி போல். ஓகே, நம்ம வந்து ஓகே லாஸ்ட் 2 சாப்டர்ஸ் சொல்லி படிச்சிடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் ஆகும் உங்களுக்கு போக போக. ஸோ 17 சாப்டர்ல வந்து இப்போ வந்து ஓகே 17 சாப்டருக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டே நெக்டர் ஆஃப் டிவோஷன் எதுக்கு நம்ம படிச்சிட்டு இருக்கோம்? ஃபர்ஸ்ட் எவ்வாறு பக்தி செய்வது, பகவானுக்கு எவ்வாறு பக்தி தொண்டு செய்வது என்பதை அறிவதற்காக. பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு செய்யணும்ன்றதுக்கு எப்படி பண்றோம் மாதாஜி? என்ன ப்ராசஸ் பண்றோம்? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? சாதனா பக்தி பண்றோம். ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். சோ சாதனா பக்தி எதுக்கு பண்றோம்? நம்ம கிட்ட இயற்கையாவே பக்தி இருக்கு மாதாஜி, ஆனாலும் அது வந்து நமக்கு மத்த இடம்லாம் தெரியல, மறந்துட்டோம். அதை வந்து திருப்பியும் நம்ம வந்து அந்த சாதனா பக்தி மூலம் அதை வந்து புதுப்பிச்சு பக்தியை வெரி நைஸ். ஹரி போல். சோ பேசிக்கலி நம்ம சாதனை பண்றது நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற பக்தியை எழுப்புறது. சோ சாதனை பக்தி பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன வரும்? நம்ம சாதனை பக்தி பண்றோம், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ராகனுக்கா பக்தி. பிரேமா அவ்வளவு சீக்கிரம் வராதே மோகன்தாஸ் பிரபு, இல்லைன்னா நம்ம எல்லாம் பிரேமா ராகானுக்கா வரும். சோ பேசிக்கலி சாதனை வந்து இஸ் அ எக்ஸிகியூஷன். நம்ம பண்ற, அதாவது நம்ம வந்து சம்பந்தா அபிநயா பிரயோஜன் அபிநயா ப்ராசஸ் தான் சாதனைன்றது. அதாவது நான் என்ன பண்றேன்றது. சோ நம்ம வந்து அதுல அபிநயா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரா சாது சங்கா எல்லாமே பண்றோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாவக்கு போவோம். பாவ பக்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் லாஸ்ட் சாப்டரும் இந்த சாப்டரும். சோ பாவ பக்தினா என்ன?
Spontaneous side, you should be able to do that. அப்போ ராகானுகா பக்தி என்ன? ராகானுக பக்தி தான் spontaneous. ராகானுகா ஸ்பான்டேனியஸ். அப்போ பாவ பக்தி என்ன? எப்பவுமே இந்த பாவ பக்தி கொஞ்சம் குழப்புது மாதாஜி. ஓகே, சோ ராகானுகா பக்தின்றது வந்து ராகானுகா சாதனா பக்தி தான். சோ ராகானுகா ஸ்டேஜும் சாதனையில தான் இருக்கு. ஏன் சொல்றேன்னா, இப்ப வந்து இன்னைக்கு நீங்க சாதனை எல்லாம் பண்றீங்க இல்லையா? அப்போ என்ன பண்றீங்க? உங்களுக்கு வந்து ஓகே நான் சாதனை பண்ணணும், ராதிகா மாதாஜி சொன்னாங்க, தனேஸ்வரி மாதாஜி சொன்னாங்க, பண்ணா கோலோகம் பண்ணணும்ன்ற நம்ம பண்றோம் 16 ரவுண்ட்ஸ். ஓகே, எனக்கு ஒருத்தங்க கேட்டாங்க நீ என்ஜாய் பண்ணி தானே பண்ற? நானே கண்டிப்பா தனேஸ்வரி அப்போ யூஸ்வலா 18 ரவுண்ட்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணுவேன்றது எனக்கு பதில் இல்ல. ஏன்னா என்ஜாய் பண்றது ஒரு சைடு, பட் அவ்வளவு என்ஜாய் பண்ணா எனக்கு போர் அடிக்கச்சு எல்லாம் சாண்டிங் பீட் எடுக்கணுமே, அது பண்றது இல்லையே, ரைட்? சோ என்ன என்ஜாய்மெண்ட்னா பண்றது கஷ்டப்பட்டு பண்ணலன்றதுதான் என்னோட லாஜிக் ஆஃப் என்ஜாய்மெண்ட். பட் என்ஜாய்மெண்டா இருந்தா, இப்போ நான் எனக்கு பாதாம் அல்வா ரொம்ப பிடிக்கும், வீட்டுக்கு வரேன், நீங்க ஒரு கப் பாதாம் அல்வா கொடுப்பீங்க, இவ்வளோண்டு கொடுக்குறீங்க, இன்னொரு கப்பும் கேட்பேன், கரெக்டா இல்லையா? கேட்காட்டாலும் கொடுப்பீங்களான்னு கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், கொடுத்தீங்கன்னா எடுத்து சாப்பிடுவேன். சோ எனக்கு பிடிக்குதுன்னா நான் அதே குவான்டிட்டி டபுள் பண்ணுவேன். சோ எனக்கு வந்து நிஜமாவே நான் பிடிக்குதுன்ற கான்செப்டா இருந்தா 32 ரவுண்ட்ஸ் பண்ணணும்ல. ஆனா அது ஒரு நாள் கூட பண்ணனான்னு திங்க் பண்ணா டவுட், ரைட்? சோ எதுக்கு நான் அஃப்கோர்ஸ் இதுக்கு அர்த்தம் வந்து நீங்க 100 ரவுண்ட்ஸ் பண்ணணும்ன்ற லாஜிக் சொல்ல வரல. 100 ரவுண்ட்ஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் ராகானுகா பக்தின்றதும் நான் சொல்ல வரல. பட் பாயிண்ட் என்னன்னா, ராகானுகா பக்தியில ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து அதுல ஆசை வரும். சரி மாதாஜி, அப்போ பாவ பக்தினா என்ன அப்படின்னு கேட்டீங்க. ராகானுகா பக்தி வந்து ஸ்டில் சாதன பக்தி, அதாவது சாதனை செய்யறதுல ஸ்பான்டேனியஸ். ஓகே, ஆனா பாவ பக்தின்றது வந்து பிரேம பக்திக்கு ப்ரீ ஸ்டேஜ். இப்போ எப்படி ஃபைனல் எக்ஸாம் எழுத போறீங்க, அதுதான் பிரேம பக்தி. ப்ரீ ஃபைனல்ஸ்ல உங்களுக்கு 90% மார்க் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? ஓ ஃபைனல்ஸ் நான் அடிச்சிடுவேன், கரெக்டா? ஆனா மிட் டேர்ம்ல உங்களுக்கு 90% மார்க் வந்துச்சுன்னா அது அஷ்யூரிட்டியா சொல்ல முடியாது. ஏன்னா சோ நம்ம வந்து மிட் டேர்ம்ல இருக்கோம். ஓகே, அதுதான் சாதன பக்தி. நீங்க ராகானுகா பக்தி வந்து குவார்டர்லி எக்ஸாம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து நமக்கு பாவ பக்திக்கு அஷ்யூரிட்டி இல்ல, நம்ம பார்த்து எடுக்கிறோம். ஆனா பாவ பக்தி இந்த பாவ பக்தினா என்னன்னு முதல்ல சொல்லுங்க மாதாஜி. அது என்ன? வெரி நைஸ், வெரி வெரி பியூட்டிஃபுல் க்வெஸ்சன். சோ பாவ பக்தின்றது என்ன, அது எப்படி வரும்ன்றது ரெண்டுமே எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ இப்ப வந்து பக்தியில வந்து நம்ம வந்து நிறைய ஸ்டேஜஸ் வச்சிருக்கோம், ரைட்? நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டேஜ்ல இருந்து. சோ பாவ பக்தி எப்ப வரும்னு சொல்றேன், அப்ப அது என்னன்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? உங்களுக்கு 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி யாருக்கு தெரியுமோ அவங்க கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கு விளக்குங்க. அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சத்யம், ஆத்ம நிவேதனம். முதல்ல சிரவணம் சொல்லுங்க. சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், மரணம், ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், தாஸ்யம், சக்கியம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், ஆத்ம நிவேதனம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். Just one second. மாதாஜி, 9 ஸ்டேஜஸ் இருக்கு. சிரவணம், கரெக்ட். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஆத்ம நிவேதனம், பாதசேவனம், தாஸ்யம், சக்கியம், அர்ச்சனம், தாஸ்யம், சக்கியம், 9 stages is Shraddha, Sadhu Sangha, right Mathaji? எஸ் எஸ் கரெக்ட் கரெக்ட் பிரபுஜி சொல்லுங்க, அதுதான் கரெக்ட், அதுதான். சொல்லுங்க மோகன்தாஸ் பிரபு. 9 stages is Shraddha, Sadhu Sangha, Bhajana Kriya, Anartha Nivartana, Nishtha, Ruchi, Ashakti, Bhava and பிரேமா. அத கொஞ்சம் போட்டுருங்க மாதாஜி, தெரிய மாட்டேன். நான் போட்டேன் ஆல்ரெடி குரூப்ல. எங்க போட்டீங்க மாதாஜி? லாஸ்ட் வீக் வாட்ஸ்அப்ல போட்டிருக்கீங்களா மாதாஜி? பேசிக்கலி என்னன்னா 9 ஸ்டேஜஸ். மோகன்தாஸ் பிரபு ஒரு ஸ்டேஜ் ஒரு ஒன் லைன்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. Shraddha வந்து faith, that is initial. யாரோ பேசுறாங்க மாதாஜி, இருங்க பிரபுஜி, இருங்க சொல்லுங்க. அத பாருங்க. மோகன்தாஸ் பிரபு மியூட் எவரிவன், நோ ப்ளீஸ். மியூட். Hare Krishna Mataji. Yeah. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். Okay. Yes. Yeah. So first stage வந்து Shraddha stage, first in the initial faith in the process வைக்கிறோம் நம்ம. அது வந்து Shraddha stage Mataji.
So second stage வந்து sadhu sangha. Sadhu sangana association with all the devotees. So number group the control and the association with the devotees. Third வந்து bhajana kriya. Bhajana kriya performing all the different devotional practices எல்லாம் இருக்கு இல்லையா, அது practice பண்றது bhajana kriya. நாலாவது வந்து anartha nivarti. That is decreasing the unwanted attachments. Abdina, that is we are reducing the that is anarthangal ellam that becoming more pure in the devotional. And fifth vandu nishtha. That is whatever we are doing number steady and continuous up பண்றது வந்து nishtha. அப்புறம் ருச்சி. ருச்சினா taste. That is now we are elevating. now வந்து higher stages போறோம். So அந்த டைம்ல வந்து that is எல்லாம் that is ரொம்ப ரசிச்சு we are trying to do that. அது வந்து ருச்சின்னு வரும். ஆசக்தினா attaching to the higher stage. It is not attachment to the lower, இது attachment to the higher stage. That's thinking always in the Krishna. அப்புறம் பாபா வந்து பார்த்தோம்னா வந்து love. That is love for Krishna. Whatever we are do, கிருஷ்ணர் மேல அந்த லவ், தட் இஸ் அந்த அஃபெக்ஷனோட நம்ம சொல்ற அந்த டிஃப்ரெண்ட் ரசாஸ் வச்சு நம்ம பண்றோம். வி ஸ்டார்ட் மூவிங் இன் டு தட். ஸோ தட் இஸ் இந்த தட் இஸ் லவ். இது அப்புறம் பிரேமா ஸ்டேஜ்னா பியூர் லவ். ஸோ தட் இஸ் அல்டிமேட் வித் ராதா ராணி அண்ட் அந்த ஸ்டேஜ் தட் இஸ் கம்ப்ளீட்லி இன் தட் இஸ் அவர் கம்ப்ளீட் லவ், ஃபுல் ஸ்டேஜ் வித் த லார்ட். வெரி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்னன்னா நம்ம வந்து நிஷ்டானா தெரியும் கொஞ்சம். ஒரே செகண்ட். ராகானுகா வந்து நமக்கு சாது சங்கா லெவல்ல கூட ஸ்டார்ட் ஆகலாம். ஏன்னா நம்ம சாதுக்களோட மூவ் ஆயிட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆசையோட நம்ம பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா நம்ம நாரதர் என்ன பண்ணாரு, சர்வ் பண்ணாரு, ரைட்? சோ ஃபர்ஸ்ட் வந்து சாது சங்கா, சாதுக்களோட அசோசியேஷன். ஆனா அவர் வந்து நினைச்சு பாருங்க, 4 மாசம் டெடிகேட்டடா கிளாஸ் கொடுப்பாரு. அப்புறம் பஜனை கிரியா, அவங்க சொல்ற கதைகள் எல்லாம் கேட்பாரு, எல்லாம் இவ்வளவு டெடிகேட்டடா பண்ணாரு. சோ ஆட்டோமேட்டிக்கா ராகானுகதா வந்துச்சு. பாவா வரல அவர் அந்த டைம்ல, ரைட்? ஆட்டோமேட்டிக் ஆசை வருது. சோ அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ராகானுகா ஸ்டேஜ் வந்துரு. ஆனா அப்போ ராகானுகா வந்தோடனே பாவா வருமா? இப்போ இங்க இருக்கிற டிவோட்டிஸ்லயே என்னதான் நம்ம வந்து வைதி சாதாரண பக்தி பண்றோம்னு சொன்னா கூட நிறைய பேருக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பாவ ஸ்டேஜ்ல பாவா இல்ல ராகானுகா ஸ்டேஜ். சமைக்கிறதே தனேஸ்வரி மேம் சொல்லுவாங்க, எனக்கு சமைக்கிறதே அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லமா, ஆனா கிருஷ்ணருக்கு சமைக்கணும்னா எனக்கு ஒரு ஆசை. சோ ஏதோ ஒரு ஏரியா வந்து அட்ராக்ட் ஆகுது, ரைட்? சோ கொஞ்சம் ராகானுதா ஸ்டெப் ஆயிட்டு இருக்கோம். அப்படியே 0 ராகானுகால இருக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நம்ம வைத்தியில இருந்தாலும் சிலது வந்து ஆசையிலயும் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கிளாஸ் எல்லாம் நீங்க வந்து ஆசைப்பட்டு கேட்கறீங்க, ஓ நான் கேட்டாதான் வைகுண்டம், அந்த கான்செப்ட்ல இல்ல. ஆனா பாபான்றது என்ன ஸ்டேஜ்ல வருதுன்னா ஆட்டோமேட்டிக்கா, அதாவது நம்ம படிச்சோம் இல்லையா, சுபதா மோக்ஷ லகதற்கு சாந்திரா விசேஷாத்மா கிருஷ்ணாஸ்ரயா அபிச்ச. சோ பேசிக்கலி என்ன, எல்லாமே இந்த எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். ராகானுகா ஸ்டேட்ல எல்லாமே மோக்ஷ லகுர கிருத்தெல்லாம் சின்னது இல்லை. இப்போ எனக்கு வந்து நம்மளுக்கு எல்லாம் மோட்சம் கொடுக்குறாங்கன்னா அப்படியே பேக் பேக் பண்ணிட்டு போலான்னு இருக்கும். எஸ், சர்வீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பட் ஃபர்ஸ்ட் சான்ஸ் மோட்சம் கிடைக்குதுன்னா நம்ம வந்து ஓ நோ அப்படியே ஃபர்ஸ்ட் வைகுண்டல புக் பண்ணிடலாம், நம்ம பிரம்மஜோதியில புக் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்கோப் இருக்கா திங்க் பண்ணலாம், அந்த மாதிரி திங்கிங் போகுமே தவிர எக்ஸ்கியூஸ் மீ மோக்ஷா கெட் அவுட் அப்படின்னு கண்டிப்பா நம்ம யாருமே சொல்ல மாட்டோம், ரைட்? சோ நம்ம எங்க ஸ்டேஜ்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த அனர்த்த நிவர்த்தி ஸ்டேஜ்ல மாட்டிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அனர்த்தங்கள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, எக்கச்சக்கம். சோ அனர்த்த நிவர்த்தியோட ஸ்டேஜ் தான் தீக்ஷா என்ற ஸ்டேஜ். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நான் தீக்ஷா எடுத்திருக்கேன் அப்படின்ற ஸ்டேஜ். தீக்ஷான்னா என்ன அர்த்தம்? அதாவது இன்னைக்கு வந்து தீக்ஷா எடுத்தா இட்ஸ் அ பிகினிங். இனிஷியேஷன் அப்படின்னா என்ன? ஐ எம் கோயிங் டு இனிஷியேட் அ லா சூட் அப்படின்னா என்ன? நான் இன்னைக்கு நான் உங்களுக்கு பாதாம் அல்வா இனிஷியேட் பண்ண போறேன், இனிமேதான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. சோ அதுதான் இனிஷியேஷன். இனிஷியேஷன் எடுத்தா அப்படியே கோலோகத்துல வந்து நம்மளுக்கு ஏசி ரூம் புக் பண்ணாங்கன்றதெல்லாம் இல்லை. இனிஷியேஷன்ன்றது வந்து பிகினிங். அதுதான் நம்மளோட நீங்க சொன்னீங்க இல்லையா, பஜன கிரியாக்கு அடுத்த ஸ்டேஜ் அனர்த்த நிவர்த்தியோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். சோ அதுக்கப்புறம் வரும். சோ ஸ்ரத்தான்னா உங்களுக்கு தெரியும் நம்பிக்கை அப்படின்னு. நம்பிக்கைன்னா என்ன? இது வந்து ஒண்ணு வந்து இன்ட்ரெஸ்டோட கேக்குறீங்க, அது ரெண்டாவது மரியாதை. இப்போ இன்னைக்கு கேட்டோம் இல்லையா, யாருக்கெல்லாம் அந்த பஞ்சத்தை பிடிக்கும், நித்யானந்தா பிரபு. சோ அது இதுல இருந்து வருது மரியாதை, ரைட்? சோ நம்பிக்கையினால வர்றது வந்து ஒன்னு இன்ட்ரெஸ்ட், இன்னொன்னு வந்து மரியாதை. அண்ட்
ஒருத்தருக்கு வந்து இப்ப நீங்க சொல்லுங்க, ஒருத்தருக்கு வந்து ஸ்ரத்தா இருக்கு, ஒருத்தருக்கு இல்லையே. அவங்க முன்வினை கர்மத்தை பொறுத்தது மாதாஜி. மாதாஜி 3 குணங்கள். குணங்கள் ஒண்ணு, பட் மாதாஜி சொன்ன மாதிரி சுக்ருதி, அவங்க வந்து கர்மங்கள் சுக்ருதி. நான் எவ்வளவோ பண்ணியிருப்பேன், அதனால எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு. இப்ப வந்து நிறைய தடவை நீங்க சொல்லுங்க மாதாஜி உங்களுக்கு மெமரி அப்படியே இருக்கு. ஓகே, மெமரி இருக்கிறது யாருக்கு வேணா இருக்கலாம், ரைட்? இப்ப வந்து ஒரு IAS நம்பர் 1 ரேங்கிங் ஆஃபீஸர் கூட மெமரி கிரேட்டா இருக்கலாம். சோ மெமரி இருக்கிறது வந்து இட்ஸ் ஜஸ்ட் அ குவாலிட்டி, ரைட்? அது வந்து நம்ம பண்ண கர்மங்கள்னால வருது. ஆனா இப்ப அத மெமரி, இப்ப நான் கூட சின்ன எக்ஸாம்பிள் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பேன் இந்த மெமரி. ஆனா இப்ப வந்து கிருஷ்ணாக்கு டைரக்ட் ஆகுது, கிருஷ்ணரோட பேச்சு பேசணும்னு தோன்றது வந்து சுக்ருதியில இருக்கு. போன ஜென்மத்துல ஏதோ சுக்ருதி பண்ணதால என்னால இப்படி பண்ண முடியுது, ரைட்? சோ ஹவு சடனா டிவோஷனல் சர்வீஸ் எப்படி வருது அப்படின்னா, அந்த டிவோஷனல் சர்வீஸ்க்கு வர காரணம் வந்து மெயினா சுக்ருதி. அது டக்குன்னு வந்து டிவோஷன் ஒருத்தரோட ஹார்ட்ஸ்ல வருது. இப்போ ஸ்ரத்தா வந்து ஓப்பனிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்லுங்க, ஸ்ரத்தா யாரு? ரெகுலேட்டரி பிரின்சிபல் ஃபாலோ பண்ணிட்டு ஸ்ரத்தால ஃபாலோ பண்ணி ராகானுகாவோ இல்ல பாவ பக்தியோ வர்றதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் என்ன? ஹைஜஸ் நாரதரா மாதாஜி? வெரி நைஸ், கரெக்ட். ஒண்ணு வந்து நாரதர். ஏன்னா அவர் வந்து ஸ்ரத்தா வச்சு ஆரம்பிச்சாரு, அதை வச்சுதான் அம்மா சொன்னாங்கன்றத அந்த நம்பிக்கையில ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா நாரதர் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள். நிறைய பேர் வருவாங்க, பட் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எடுத்தீங்கன்னா அதே துருவா கூட வருவாங்க. துருவாவும் சாதனை, பட் அவர் வந்து பண்ண சாதனை வந்து அஷ்டாங்க யோகா கேட்டகரியில வருது. ஆனாலும் அதுவும் சாதனை. ஆஸ்டாரிட்டிஸ் தானே, ஒரு கால்ல நிக்கிறது எல்லாம் பண்றாரு, ரைட்? ஸோ எல்லாமே வந்து டிஃபரெண்ட் ஆஸ்டாரிட்டிஸ் பண்றாங்க. ஆனா அந்த நம்பிக்கை மெச்சூர் ஆக ஆக இப்ப வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன ஆகுது நாரதருக்கே எடுத்தீங்கன்னா வந்து டிவோட்டி அசோசியேஷன் வருது, ரைட்? டிவோட்டி அசோசியேஷன், அதாவது சாது சங்காலோட அசோசியேஷன் வர்றதால அவரோட இதான் வந்து கான்பிடன்ஸ். சோ NND பிரபு என்கிட்ட ஒரு தடவை சொன்னாரு, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கும் உனக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ஒரே ஒரு லைன்ல சொன்னாரு, ஒண்ணுமே இல்ல ஸ்ரத்தான். அவருக்கு வந்து கிருஷ்ணர் மேல நிறைய நம்பிக்கை இருக்கு, ஓகே? நம்மளுக்கு அவ்வளவு இல்லை, உண்மையா இல்ல. நம்ம நினைக்கலாம் இருக்குன்னு. நான் இறந்தப்புறம் என்னோட டீச்சர் ஒருத்தங்க சொன்னாங்க, நான் இறந்தப்புறம் என் பசங்களோட ஒரு ஷேர் நான் கிருஷ்ணருக்கு எழுதி வைக்க போறேன் அப்படின்னு. ஆனா நம்ம எல்லாருமே அந்த மாதிரி நினைப்போம். ஆனா நம்ம உயிரோட இருக்கச்சே நம்ம வந்து அப்படியே பாதி ப்ராப்பர்ட்டி எழுதி கொடுப்போமா? கொடுங்க நான் சொல்ல. ஏன்னா நம்மளுக்கு உள்ள வந்து ஒரு ஃபீல், ஐயோ எனக்கு வயசானப்ப எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா எனக்கு நாளைக்கு செலவு வேணுமே, கரெக்டா? நம்ம எப்பவுமே நம்ம செக்யூரிட்டிக்கு வச்சுக்கிறோம் அப்படின்ற தாட் வருது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாம் அந்த தாட் கூட வராது, ரைட்? சன்னியாசி எடுக்கிறவங்களுக்கு அடுத்த கூட பக்கத்துல யாராவது இருக்காங்களா அப்படின்ற தாட் கூட வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்ரத்தா இஸ் சோ ஹை. அதேதான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவங்களுக்கு வந்து ஃபெய்த், அதுதான் விஷயம். அதனாலதான் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து ஏன் கேட்கணும், நம்பிக்கை ஜாஸ்தினால இப்படியே நம்மளுக்கு டிரான்ஸ்பர் ஆகும், ஜென்யூன்னஸ் ஜாஸ்தி. Drink some water, Mathaji. ஹாட் வாட்டர் கொஞ்சம். நிறைய சோம்பல்ல இதுவும் ஒண்ணு, ஹாட் வாட்டர் எடுத்து கொடுக்குறது. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த மரியாதை வந்து நம்பிக்கை இருக்கிறதால நம்மளுக்கு ஏறுதுன்றத நம்ம பார்க்கலாம். அது சாது சங்காவோட அசோசியேஷனோட வேல்யூ. பாவங்களும் எரியுதுன்றது ஒண்ணு, பட் ஸ்ரத்தாவும் சாதுகங்களும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அடுத்தது வந்து பஜன கிரியா. இப்ப நம்ம எல்லாம் பண்றது காலையில ஜப்பம் பண்றது ஒண்டி இல்ல, நம்ம எல்லாரும் உட்காந்து கதை கேட்கறது, என்னெல்லாம் எப்படி எல்லாம் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு. சாண்டிங் ஒண்ணு, அஃப்கோர்ஸ் டெஃபினெட்லி ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஒன்னானு. அதே மாதிரி இந்த முன்னெல்லாம் அடிக்கடி பிரேமா மாதாஜி டிவி பாக்கணும்னே தோணல அப்படின்னு. வந்து எப்படின்னா ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக். இப்ப முன்னெல்லாம் எனக்கு காலையில அம்மா கேட்டாங்க, அப்பதான் நான் ரியலைஸ் பண்ணேன். தனேஸ்வரி மாதாஜி எப்ப பாருங்க கேட்பாங்க, இல்லம்மா எல்லாருக்குமே சேஞ்ச் பண்ணா, இல்ல மேம் எனக்கு சேஞ்சே இல்லை, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்படியே தான் இருக்கேன். இப்ப வந்து காலையில வந்து என் டாட்டருக்கு இட்லி போட்டுட்டு இருந்தேன். அப்கோர்ஸ் பிரசாதம் கொடுத்துட்டு அவங்களுக்கு பேக் பண்ணிட்டு இருக்கச்சே, அம்மா உரிடா போட்டுறேன் எனக்கும் உனக்கும் கூட. ஐயோ நீ ஆறுனா நீ சாப்பிடவே மாட்டேன், நீ சுடுச பரவாயில்ல, ஓகே. ஒண்ணு வந்து சோம்பல், 2 தடவை பண்ணணுமே டைம் இல்லையே. இன்னொரு தடவை என்னன்னா, ஆறினா சாப்பிடாம வேணா இருப்பேன் முன்னாடி, ஆனா எனக்கு வேணும். ஆனா இப்ப வந்து அது தாட்டே இல்லை, கம்ஃபர்டபுளா 3 இட்லி சாப்பிட்டேன். அதாவது வேண்டா வெறும் மட்டும் இல்லை. அப்பனா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அப்கோர்ஸ் ஒண்ணு பிரசாதம் வச்சுக்கலாம், பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து அவ்வளோ அந்த பௌதிக ஆசைகள் இல்லை. முன்ன வந்து அந்த ஹாட்டா சாப்பிடணும் இப்போ இருக்கு, பட் அவ்வளோ இல்லைன்றது இன்னைக்கு காலையில எனக்கு புரிஞ்சுச்சு. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, நம்ம ரியலைஸ் பண்ணாமலே நம்மளுக்கு அது குறைஞ்சிருக்கு.
நான்வெஜ் எடுத்தீங்கன்னா ஹார்ட் கோர் நான்வெஜ், வெஜிடேரியனே தொட மாட்டேன் நான். அப்படி இருக்காச்சு நான் வந்து அது பெருசா நினைக்கல. ஓகே அது வெஜிடேரியன் ஆனும் நம்மளுக்கு தோணுச்சு அப்படின்னு. இந்த மாதிரி குட்டி குட்டி ஆசைகள், இட்லி சூடா சாப்பிடணும், அதெல்லாம் கூட பெருசா இல்லை. இப்ப வந்து we want to, நிறைய தடவை நம்ம சொல்லுவோம் இல்லையா, eat to live or live to eat. we should live to eat அன்றது தப்பு. we should eat to live. அதாவது நம்ம உயிர் இருக்கணும்ன்றதுக்கோசம் சாப்பிடணும். ஆனா அதை யாருமே ஃபாலோ பண்ண மாட்டோம், சொல்லுவோம். ஆனா எங்கேயோ ஏதோ ஒரு ஆசை எங்கேயோ இருக்கும், ரைட்? சோ அது வந்து பஜன கிரியால நம்ம கிளியரா இந்த குட்டி குட்டி விஷயங்கள்லாம் விட்டே இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இனிஷியேஷன் அப்போ நம்ம வந்து எல்லாம் நம்ம நீங்க சொல்லுங்க இல்லையா, இனிஷியேஷன் அப்போ வந்து யாரு மெயினா ரோல் எடுக்கிறாங்க? இனிஷியேஷன் அப்போ யாரு இனிஷியேஷன் பிரேக் ஆயிடுச்சு உங்க வாய்ஸ். அப்ப கேட்கல. இல்ல, இனிஷியேஷன் அப்ப என்ன நடக்குது? You take a vow. ரெகுலேஷன் கடைபிடிக்கணும் மாதாஜி. காஃபி டீ விட்டுறணும். நம்ம ப்ராமிஸ் பண்ணுவோம் மாதாஜி, சாண்டிங் பண்ணணும், சாண்டிங் பண்ணணும். அந்த 4 இது டீ காஃபி குடிக்க மாட்டேன்னு. கரெக்ட். சோ இதெல்லாம் நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். அதை அப்படியே ஃபாலோ பண்றதால என்ன ஆகுதுன்னா, இது வந்து நம்ம முன்னாடி பண்றது பிஹைண்ட் த ஸ்கிரீன்ஸ் என்ன ஆகுதுன்னா, குரு இதுல வந்து ராதாராணியும் அப்கோர்ஸ் நம்ம பல்ராமும் இன்வால்வ், 2 பேருமே ஆதி குரு பல்ராம் தான். இப்போ ராதாராணியோட ரோல் என்ன, பல்ராமோட ரோல் என்ன? பல்ராம் வந்து நமக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாரு, அது அவரோட ரோல், ரைட்? ஓகே, உனக்கு வந்து நீ சீரியஸா இருக்கியா, நான் உனக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் அனுப்புறது அவரோட ரோல். ராதாராணி என்ன நினைப்பாங்கன்னா, நான் அந்தரங்க சக்தி, ரைட், லாதினி சக்தினால அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓகே நீ வந்து கிருஷ்ணருக்கு வந்து க்ளோஸ் ஆகணுமா, எப்படி க்ளோஸ் ஆக, சர்வீஸ், நான் உனக்கு சேவை கொடுக்குறேன். சோ நான் வந்து டிசெண்டிங் மர்சி என்னவாங்க அப்படின்னா, அதாவது டிசெண்டிங் மர்சி, அசெண்டிங் சர்வீஸ். அதாவது என்னன்னா, சர்வீஸ் மேல முகமா முகம் இறக்கும், அப்படியே இறங்கும், நம்மளுக்கு வந்து சர்வீஸா அது காட்டும். சோ எப்படி என்ன நமக்கு வருது இல்லையா, நம்ம வந்து இப்ப இயல்பா நினைப்போம். இப்ப வந்து பிரேமா மாதாஜி அன்னைக்கு நாங்க வந்து எக்ஸாம் எழுதுறச்சே என்ன சொன்னேன், பிரேமா மாதாஜி நீங்க ஆன்சர் தயாரிங்க அப்படின்னு. அவங்க கேஷுவலா தயாரிக்கிறாங்க, அவங்க மைண்ட்ல அது தெரியாது. பட் ஆக்சுவலா பார்த்தா இது வந்து இன்டைரக்ட்லி பார்த்தா சர்வீஸ், ரைட்? நம்ம எல்லாருக்கும் பண்றாங்க. அவங்க வந்து இப்போ இதுவே வந்து 2 விதத்துல பண்ணலாம். ஐயோ கேட்டாங்களே தலைவலி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்கன்னா, ஒரு சைட்ல நான் சாண்ட் பண்றேன் எனக்கு சர்வீஸ் கொடுன்னு ராதாராணியை கேட்கறாங்க, இன்னொரு அந்த சர்வீஸ் ராதாராணி கொடுக்கச்சே அப்படின்னு வேண்டா வெறுப்பா பண்றாங்க, ரைட்? இப்போ இது வந்து வேற சர்வீஸ் கூட இருக்கு. சர்வீஸ்ன்றது வந்து ஸ்ட்ராங் பாயிண்ட் இல்ல, மைனஸ் பாயிண்டா கூட இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கோங்க, தனேஸ்வரி மேம் நான் ஹெல்ப் பண்றேன், ஓகே, பட் அந்த சுச்சுவேஷன்ல வந்து மேம் ஃப்ரண்ட் எண்ட் வா அப்படின்றச்சே நான் டென்ஷன் ஆயிட்டேன். ஏன்னா தமிழ் நம்ம இப்போ ஓகே, பட் அப்ப வந்து திக்கி திணறி பேசுறதுல எப்படி டிவோட்டிஸ் அக்செப்ட் பண்ணுவாங்க, எனக்கு கான்பிடன்ஸே இல்ல. இப்போ வந்து பரவாயில்ல வானா வந்துட்டேன், பட் இப்போ வந்து வேண்டா வெறுப்பா நான் பண்ணிட்டு வச்சுப்பாங்க, ஐயோ இப்படி அப்படி இருந்தா அப்ப வந்து ஒரு சைட்ல கேட்கறேன், இன்னொரு சைட்ல அதை கான்ட்ராடிக்டும் பண்றேன் அப்படின்னு. சோ அது பண்ணவே கூடாது, அது கன்ஃபியூஸ் ஆயிடும், ராதாராணிக்கு என்னடா இப்படி பண்றாங்க, சரியா? சோ அனர்த்த நிவர்த்தியோட கரெக்ட் ஸ்டேஜ் சொல்லணும்னா நம்ம துருவா எல்லாத்தையும் தூக்கி போட்டாரு. போக்கஸ் பாருங்க, அப்படியே வெறும் கிருஷ்ணர் ஒண்டிதான் போக்கஸ், அவருக்கு எதுவுமே ராஜாங்கம் இல்ல, எதுவுமே இல்ல. சோ என்ன ஆகுன்னா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, துஷ்கிருதி சுக்ருதி 2மே இருக்கு. நம்மளுக்கு என்ன வேணும், துஷ்கிருதியா சுக்ருதியா? சுக்ருதி. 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 ஓகே, இன்னும் கரெக்டா சொல்றேன், உங்களுக்கு கர்மா வேணுமா விகர்மா வேணுமா? விகர்மா. விகர்மா வேணும். இல்ல அகர்மா மாமா வேண்டாம். ஏன்னா சுக்ருதோ அண்ணா பயஸ் ஆக்டிவிட்டிஸ் வர கிரெடிட், துஷ்கிருதினா பாவ கணக்கு, நமக்கு 2மே வேண்டாம், ரைட்? அதே மாதிரி அபராதம் பண்ற தப்புக்கு, நம்ம பண்ண பாவங்களுக்கு இது. சோ அபராதானா ராதா ராதா கிட்ட இருந்து தூரமா போறது அபராதம், நம்மள ரொம்ப சர்வீஸ்ல இருந்து ரொம்ப தூரமா போயிடும், ரைட்? சோ அதே மாதிரி இன்னொன்னு இருக்கு என்னன்னா, பக்த யுதா அப்படின்னா எப்படின்னா, இப்ப வந்து பக்தி வந்து வெல்த், பொசிஷன், ஃபேம் இதெல்லாம் இருக்கிறதால நம்மளுக்கு ஸ்டாப் ஆகிற சுச்சுவேஷன். எல்லாருக்கும் ஆகுமா? என் கசின் என்ன கேட்டா, அக்கா விஷ்ணு கிருஷ்ணர் எல்லாம் கும்பிட்டா நம்மளோட இதெல்லாம் நம்ம ஆசையெல்லாம் நிறைவேறாது, நம்ம இந்த பௌதிக ஆசை எல்லாம் போயிடுமே, அப்படியா அப்படின்னா நான் ரிப்ளை ஃபர்ஸ்ட் கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியல, இது ரொம்ப 1.5 வருஷம் முன்னாடி கேட்டா. அதுக்கப்புறம் நான் கால் பண்ணி சொன்னேன், கண்டிப்பா உனக்கு போகாதியா அப்படின்னு. ஏன்னா நம்ம அந்த லெவல்லயே இல்ல, நம்மளுக்கு அந்த ஆசை போகணும் அப்படின்னு நினைக்கணும். 2வது அந்த ஆசை போகிறதுக்கு, அந்த ஆசை வந்து நம்மளுக்கு அப்ஸ்ட்ரக்ஷனா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் இருக்காரு, கிருஷ்ணர் வந்து எடுக்கவே இல்லையே. அதே மாதிரி துருவா கிட்ட இருந்து அவர் பணம் எல்லாம் எடுக்கலையே, அவர் இன்னும் கொடுத்தாரு. ஏன்னா இவங்க எல்லாரும் வந்து இதெல்லாம் இருக்கிறதுனால, அம்பரீஷ் மகாராஜ், பிரதாப் ரூதா, இவங்க கிட்ட எல்லாம் அவர் ஏன் கொடுத்தாருன்னா,
கொடுத்துட்டு நம்ம கொடுத்தாலும் அவங்களுக்கு பக்தி எந்த விதத்திலயும் ஸ்டாப் ஆகும், ரைட்? அதனால அவர் அதை எடுக்கல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா அனர்த்த நிவர்த்தி. ஒரு சின்ன நல்லா பேசுவோம், நம்ம ஃப்ரெண்ட்லியா இருப்போம், ஹெல்ப் பண்ற மாதிரி என்ன இருக்கும். பட் திடீர்னு யாராவது ஒருத்தங்க ஏதாவது சொல்லிட்டா நம்மளுக்கு இமீடியட்டா வந்து ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிடும். பத்தி பத்தியே நான் சொல்ல, ஜென்ரலாவே நான் வந்து ஏதாவது ஒரு கமெண்ட், நான் இல்ல 2 டிவோட்டிஸே எடுத்துக்கோங்க, ஒரே லெவல்ல இருந்தா கூட திடீர்னு ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம ரொம்ப ஒஃபென்சிவா இருக்கும், ரைட்? இமீடியட்டா வந்து நம்ம ஆர்கியூ பண்ணுவோம், இல்ல நம்மளுக்கு கோவம் வரும், ரைட்? நம்மளால எடுக்கவே முடியாது, நம்ம கோவம் வந்துடும், இல்ல நம்ம சண்டை போட ஆரம்பிச்சிடுவோம். இதெல்லாம் வந்து இல்லைன்னா நம்மளே கமெண்ட் அடிப்போம், என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு நிறைய பக்தி இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீ ஏகாதசி அப்போ சாப்பிட்டுட்ட, உனக்கு தெரியுமா எனக்கு எவ்வளவு உடம்பு மோசமா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட் 2 பேருக்கு நடுவுல, கரெக்டா? இப்போ ஏகாதசி அப்போ அவங்க ஆசைப்பட்டு சாப்பிட்டாங்களா இல்ல உடம்பு முடியாம சாப்பிட்டாங்களான்றது கிருஷ்ணருக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். நடுவுல நம்ம எதுக்கு தலையோடணும், ரைட்? அதனால இது வந்து அனர்த்த நிவர்த்திக்கு கியூர் என்னன்னா நம்ம நிறைய சாண்டிங் பண்றது. நிறையனா நான் சொல்ற மாதிரி 100 ரவுண்ட்ஸ் இல்ல, அது 2வது ஹியரிங், ரைட்? 2வது ஜிபா, பாய், பிரசாதம் கொடுக்கறது, இதெல்லாம் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா அனர்த்த நிவர்த்தி ஆகும். ஆனா அனர்த்த நிவர்த்தி ஸ்டாப் பண்றது என்னன்னா அஃபென்சஸ். நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு சைட்ல இதெல்லாம் பண்ணிட்டே இருந்துட்டு ஒரு சைட்ல அஃபென்ஸ் கமிட் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மள அது ரொம்ப தூரமா கூட்டிட்டு. அடுத்தது வந்து நிஷ்டா. இந்த நிஷ்டா ருச்சி வந்து நான் நெக்ஸ்ட் பிரேக்ல சொல்றேன், ஏன்னா கண்டினியூஸா சொன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. சோ இது வரைக்கும் கிளியரா புரிஞ்சுச்சா? ஏன்னா நம்ம எல்லாரும் அனர்த்த நிவர்த்தி ஸ்டக் ஆனதால நான் உங்களை அங்க விட்டுட்டு கிளம்புறான்னு இருக்கேன். நம்ம இல்ல இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணவா? போதும் பண்ணிக்கலாம் மத்தாஜி, குழப்பம். இது வரைக்கும் கிளியரா புரிஞ்சுச்சு அனர்த்த நிவர்த்தி, ரைட்? சோ அனர்த்த நிவர்த்தியில வந்து நம்ம இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ராகானுகா இருக்கலாம், ஏன்னா நம்ம ஆசையோட பண்ணலாம். ஆனா நம்ம அனர்த்தங்கள் போகும்னு சொல்ல முடியாது. ஆசையோட ஒரு சமைக்கலாம், ஆசையோட போடலாம். ஆனா யாராவது வந்து நீ உப்பு போடவே மறந்துட்ட கிருஷ்ணர், யார் சொன்னா? நான் போட்டேன் தெரியுமா உப்பு, உனக்கு என்ன தெரியும்? நான் 20 வருஷம் சமைக்கிறேன், நான்லாம் தூங்கிட்டு கூட இப்படி சமைப்பேன். இதெல்லாம் வந்து அனர்த்த நிவர்த்தியில வரும். ஆனா ராகமே இருக்கும், பாசமும் இருக்கும், பட் அந்த கிளேஷாவும் உங்களுக்கு மிக்ஸ் ஆயிருக்கு, சரியா? சோ இதுதான் நம்ம பார்க்க போற இது. செய்யற தப்புக்களை ஒத்துக்கணுமா மத்தாஜி? செய்யற அனர்த்தங்களை நம்ம வந்து வெரி நைஸ். செய்யற தப்புகளுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிக்கணும், நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ண கூடாது. செஞ்ச தப்ப வந்து ஒத்துக்கிறோம், செய்யாம இருக்கணும். ஆமா, ஃபர்ஸ்ட் நம்ம பண்ற தப்பு வந்து தப்பு பண்றோமா அப்படின்னு தெரிஞ்சாதானே நெக்ஸ்ட் வந்து செய்யாம இருக்குமா. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஜெனரல் ஃபீலிங் என்னன்னா, நான் வந்து யாருமே என்ன தப்பு கண்டுபிடிக்கலன்னா நான் பர்ஃபெக்ட்னு அர்த்தம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் கூட நிறைய பேர். அதுவும் தப்பு. ஏன்னா ஒருத்தங்க நமக்கு தப்பு கண்டுபிடிக்கலன்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இதர் நம்ம க்ளோஸா இல்லன்னா அவங்க வந்து தப்பு கண்டுபிடிக்க விருப்பப்படல அப்படின்றது அர்த்தம் கூட இருக்கலாம். மத்தாஜி நமக்கு தெரியாம தானே சிலதெல்லாம் பண்றோம், தப்புன்னு நமக்கு தெரியாம பண்றோம். அப்ப யாராவது சொன்னா அதை ஒத்துக்கிறோம், சரி அது தப்பு, நீங்க பண்றது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாதே மாதாஜி. நிறைய பேர் எடுத்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் வந்து அடிக்கடி எனக்கு சொல்வாரு, மாதாஜி நீங்க ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணுவீங்கன்னா, நாமனிஷ்ட பிரபு ஏதாவது என் அட்மின் பத்தி கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், ஆமா பிரபு அந்த மிஸ்டேக் நான் தான் பண்ணேன், நான் சொல்லிதான் பண்ணேன். கடைசியில என்னன்னா என் அட்மினே பண்ணிருக்க மாட்டாங்க. அவர் அடிக்கடி மோகன்தாஸ் பிரபு சொல்லுவாங்க, நீங்க நீங்க புல்லட் வந்து எடுக்கிறீங்க, பட் அதுக்கு முன்னாடி நீங்க திங்க் பண்ணுங்க, நாங்க பண்ணல அப்படின்றத ஒரு செகண்ட் திங்க் பண்ணுங்க, இல்ல செக் பண்ணிட்டு நீங்க ரிவர்ட் பண்ணுங்க. எதுக்குன்னா காப்பாத்தணும்ன்ற இன்டென்ஷன் கரெக்டா இருக்கலாம், பட் ஒரு இவங்க பண்ணிருப்பாங்க, இது ஏன் அவர் திட்டணும்னு சொல்லிட்டு பிரபு நான் தான் பண்ணேன், நீ பண்ணலன்னு எனக்கு தெரியும், பிரபு தான் பண்ணேன், நான் சொல்லி அவங்க பண்ணிருக்காங்க, நீ கண்டிப்பா சொல்லலன்னு எனக்கு தெரியும், நீ ஒரு நாள் எடுத்துட்டு சொல்லுன்னு, நான் அதுக்கு ஸ்கோப் கொடுக்க மாட்டேன். தென்னந்தேரே இல்ல பிரபு நான் தான் பண்ணேன், நான் சொல்லிதான் பண்ணாங்க. ஓகே, நான் ஏன் சொல்றேன்னா இதுவும் தப்புதான். ஏன்னா ஒரு செகண்ட் வந்து ஒருத்தங்க தப்ப ஒத்துக்கிறதும் தப்பு, இன்னொருத்தங்க தப்பு பண்ணிருப்பாங்கன்னு நம்ம அசூம் பண்ணிட்டு முன்னாடி தலையை விடுற முந்திரி கட்ட தண்ணியும் தப்பு. எல்லாத்துக்குமே நம்ம வந்து வெயிட் பண்ணி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாங்கா ஆன்சர் கொடுத்துட்டு போயிட்டு செக் பண்ணிட்டு திரும்ப வரணும். சோ ரெண்டுமே வந்து தப்பாகும். அதாவது நம்ம பண்ற தப்ப ஒத்துக்கிறதும் ஒத்துக்காம இருக்கிறதும் தப்பு, நம்ம பண்ணாத தப்புக்கு தலையை விடுறதும் தப்பு. எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஒரு 2 minutes திங்க் பண்ணிட்டு யார் எது சொன்னாலும் ஹோல்ட் பண்ணி அது கரெக்டா, அது நிஜமாவே தப்பா, இது உண்மையா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வரணும். அது ரொம்ப முக்கியம். பிரேமா மாதாஜி சொன்னாங்களே, நம்ம பண்ண தப்பா இல்லையா, வெரி கரெக்ட். ஏன்னா சில தடவை வந்து நம்ம வந்து தப்பு பண்ணிருக்க மாட்டோம், பட் மத்தவங்க பார்வையில அப்படி
சோ நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா சிம்பிளா சொல்லணும்னா 2 பேர் ஒன்னே சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் 2 பேர் என்கிட்ட வந்து நீங்க ஃபாஸ்டா பேசுறீங்கன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா நான் ரைட். இப்ப நான் ஸ்லோ பேசுறேனா இல்லையான்றது பக்கத்துல வைங்க. பட் நான் ஃபாஸ்டா பேசுறேன்றத அக்னாலேஜ் பண்ணலன்னா பண்ணாத வரைக்கும் நான் ஸ்லோ பண்ணணும் அப்படின்ற தாட்டே எனக்கு வராது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். சோ அதனால வந்து இல்ல மாதாஜி யார் சொல்றீங்க ஃபாஸ்ட், நான் வந்து டெய்லி இப்படிதான் பேசுறேன், என் பொண்ணுக்கு எல்கேஜில இருந்து இப்படிதான் சொல்றேன், அவ இது வரைக்கும் கூட எனக்கு சொன்னது இல்ல. அதுக்கு அர்த்தம் நான் ஃபாஸ்ட் பேசலன்றது இல்ல, அவளுக்கு பழைய இல்ல அவ அதே வச்சுட்டு மேனேஜ் பழகி போச்சு. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் தான் சாக்குன்னு சொல்றீங்க. சோ இதுதான் ஆக்சுவல் விஷயம், ரைட்? இப்ப வந்து நம்ம டெக்ஸ்ட் படிக்கலாம். அப்படி நம்ம வந்து சாதனா பக்தி வந்து 2 இருக்கு, எக்ஸிகியூட்டிவ், எஃபெக்டிவ். எக்ஸிகியூட்டிவ்ன்றது நீங்க சொன்ன மாதிரி நம்ம எக்ஸிக்யூட் பண்றது, எஃபெக்டிவ்ன்றது வந்து அதோட அவுட்கம். நம்ம சாதனா பண்றதால அதோட அவுட்கம் என்ன? ஐடியலி ராகானுகா, ஐடியலி பாவா, அது வேற. பட் ராகானுகா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வரும். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இங்க கொடுத்திருப்பாரு. எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு நெருப்பு, ஒரு குச்சியில என்ன சொல்வீங்க, அயன் வந்து நெருப்புல வச்சீங்கன்னா அப்படியே சுட சுடாயிட்டு அந்த நெருப்போட ப்ராப்பர்ட்டி அப்படியே அது பிக்கப் ஆகும், ரைட்? அப்படியே கையில பட்டுச்சுன்னா காலி. நெருப்புல வைக்கிறதும் அயன் ராட் சூடு பண்ணி நம்ம கையில வைக்கிறதும் 2க்கும் டிஃபரன்ஸ் இல்லை, கிட்டத்தட்ட ஒரே எஃபெக்ட் தான் இருக்கும். அந்த ஃபீலிங் மாதிரி நம்ம வந்து டிவோட்டியோட அசோசியேட் பண்ணா அவங்களோட பாபா அப்படியே பிக்கப் பண்ணும். சோ எக்ஸிக்யூட் பண்ண அது ஆட்டோமேட்டிக்கா எஃபெக்ட் ஆகும். இது வந்து நம்ம பார்த்தது நாரதர் முனி, நிறைய பேருக்கு பார்த்திருக்கோம். பட் நாரத முனி நம்மளுக்கு கிளியரா புரியுது. சோ எதுக்கு சொல்றேன்னா, நம்மளுக்கும் அந்த ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு அந்த பாவ ஸ்டேஜ் போறது வந்து நம்மளுக்கு ஹைலி பாசிபிள். நான் இதை சொல்றேன். மோகன்தாஸ் பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. லாஸ்ட் டைம் யாரோ படிக்கணும்னு சொன்னேனே நான். ருக்மணி மாதாஜி, ருக்மணி மாதாஜி, ரேவதி மாதாஜி, நம்ம ருக்மணி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி, அதுக்கப்புறம் மத்தவங்க எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடலாம். நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே. சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ருக்மணி மாதாஜி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இருக்காங்களா? இருக்காங்க. ஆனா அவங்க தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால பத்மா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பத்மா மாதாஜி எங்க? எஸ், ஐ அம் ஹியர். பத்மா மாதாஜி, நீங்க ஏன் நேத்து லீவ் பண்ணிட்டீங்க என்னோட கிளாஸ்க்கு? இல்ல, ஒரு மேட்டர், பையனுக்கு உடம்பு சரியில்லை மாதாஜி. ஓ சோ சாரி மாதாஜி. இப்போ ஓகே? இப்போ ஓகே, இப்போ பரவாயில்லையா? உங்க வாய்ஸ் கிளியரா இல்ல மாதாஜி. படிக்க முடியுமா உங்களால? முடியும். ஐ கேன். ஓகே மாதாஜி, கோ ஹெட். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 17, மெய்மறந்த காதல். ஒழுங்குபடுத்தப்பட்ட பக்தி தொண்டினை மேற்கொள்ளும் போது ஒருவன் உண்மையில் ஜட இயற்கை குணங்களை கடந்த உன்னத நிலைக்கு உயர்கிறான். அச்சமயம் அவனது உள்ளம் சூரியனை போல் மின்னும். சூரியன் பிற கோள்களுக்கு மேலே மிக உயரத்தில் இருக்கிறது. அதனை எந்த ஒரு மேகமும் மூடுவதற்கு சாத்தியமில்லை. அதுபோல் ஒரு பக்தன் சூரியனை போல் தூய்மையாகும் பொழுது அவனது உள்ளமெங்கிலும் மெய்மறந்த காதல் பரவுகின்றது. அது சூரிய ஒளியை விட புகழ்மிக்கதாகும். அச்சமயமே கிருஷ்ணர் மீதான பற்று நிறைவடைகின்றது. அதன் தொடர்ச்சியாக ஒரு பக்தன் அவனது மெய்மறந்த காதலில் பகவானுக்கு தொண்டு செய்ய ஆர்வமுடையவனாகிறான். இந்நிலையிலேயே அப்பக்தன் நிறைவான பக்தி என்னும் அதிகார நிலையில் இருக்கிறான். அப்படிப்பட்ட பக்தன் உலகில் பாசத்தால் கிளர்ச்சி அடைவதில்லை. அவன் ராதாவிற்கும் கிருஷ்ணருக்கும் தொண்டு மட்டுமே ஆர்வமுடையவனாகிறான். ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, அடுத்த பேராவும் நீங்க படிக்கலாம். சின்ன பேரானால நான் சொல்லிடுறேன் ஒரு லைன். சோ சூரியனை வந்து நம்ம மேகங்கள் கவர் பண்றதுன்னு நினைக்கிறோம், பட் அது சான்ஸே இல்லை, ரைட்? காலையில சூரியன் வராரு, உதிக்கிறாரு, ஈவினிங் போயிடுறாரு. எங்க போயிடுறாரு? பக்கத்து வீட்டுக்கா போறாரு? ஆக்சுவலா நம்ம கண்ணுக்கு தெரியல, ரைட்? சோ நம்மளோட பொட்டன்சியல் லெஸ். அதே மாதிரி நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் வர்றதுக்கு காரணம் வந்து ஒரு அதிகாரியா இருக்கு. கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி இருக்காரு. யூஸ்வலா நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் யார்கிட்ட இருந்து வரும்? எங்க கத்துப்போம்? அசோசியேஷன். அது ஓகே, பட் அந்த 3 அதிகாரியில யாருக்கிட்ட இருந்து கத்துப்போம்? உத்தம அதிகாரி he will teach us. உத்தம அதிகாரி will follow மாதாஜி. இல்ல from where நான் சிம்பிள் கேட்க லாஜிக். யார் வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க? மத்தியம அதிகாரி, மிக குரு சொல்லுவாங்க. மத்தியம அதிகாரி, கரெக்ட். தேங்க்யூ பிரபு. ஏன்னா கனிஷ்ட அதிகாரி வந்து எங்க சொல்லி கொடுக்கறதுக்கு டைம் இருக்கும்? கனிஷ்ட அதிகாரி முக்கால்வாசி டைம் அவருக்கே ஒண்ணும் தெரியாது.
கோயிலுக்கு போனா பாரு சரியாவே செருப்ப விடல, ரைட்? வந்திருக்கா பாரு கோயிலுக்கு, என்ன மேக்கப், அந்த பட்டு சாரி பாத்தியா, கோயிலுக்கு வர மாதிரியா வந்திருக்கா, அவ ஏதோ கல்யாணம் அட்டென்ட் பண்ற மாதிரி. இதெல்லாம் தான் கனிஷ்ட அதிகாரி. ஏன்னா கனிஷ்ட அதிகாரி வந்து நான் ரொம்ப பெரிய டிவோட்டின்னு ஒரு ஃபீலிங். ஆப்போசிட் உத்தம அதிகாரி, அவர் ரொம்ப லோன் ஃபீலிங். அவருக்கு அவர் எல்லாருமே ஈக்குவலா பாப்பாரு. பூனியும் ஈக்குவல், அவரு மனுஷனும் ஈக்குவல், ரைட்டா? உத்தம அதிகாரி புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் ஆகும். ஒரு மீட்டிங்ல ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபு நீங்க இருந்தீங்க, அடல்ட் NND பிரபு கிளாஸ்ல. ஒரு குழந்தை அப்போ 8 வயசு இருக்கும், 8.5 வயசு இருக்கும். அவ உட்கார்ந்து வந்து மாதாஜி நான் வந்து கிளாஸ் முடிக்கல, நீங்க ப்ளீஸ் மாதாஜி பிரபுவை கூப்பிடுங்க, நான் அவங்களுக்கு வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு தான் கிளாஸ் முடிக்கணும், ஹரே கிருஷ்ணா ஒரே அட்டம் பிடிச்சா. நான் போய் எங்க அவரை தூங்கிட்டு இருக்காரு 9 மணி ராத்திரி, அவளையும் கத்துவாரு என்னையும் பிடிச்சி கத்த போறாரே, நான் எங்க போய் மாதாஜினா எங்க அம்மா ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, எங்க அவரை போய் நான் என்னடா 9 மணிக்கு கூப்பிடுறதுன்னு சொல்லவும் என்னடா பண்றதுன்னு நினைச்சிட்டு இருக்கச்சே, மாதாஜி ப்ளீஸ் மாதாஜி ப்ளீஸ் மாதாஜி ப்ளீஸ் மாதாஜி. வேற எனக்கு டெபினிஷன் எல்லாம் கொடுக்குறா, அந்த ஒயிட் பிரபுவும் அந்த கொஞ்சம் கிரே மாதாஜி. அப்பதான் வந்து யாரோ எனக்கு கூட ஸ்ட்ரைக் ஆகல, யாரோ ஒரு டிவோட்டி சொல்லுங்க, மாதாஜி அவங்க வந்து உங்க வீட்டு பூனையா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஃப். அதனால அந்த அவ என்னன்னா அந்த பூனைன்னு சொல்ல விரும்பல, ரைட்? ஒரு சின்ன குழந்தைதான், ஆனா அந்த பூனைய கூட அவர் மோகன்தாஸ் பிரபு ஞாபகம் இருக்கா? அந்த மறக்கவே முடியாது. அதனால பூனைய கூட வந்து அவ வந்து மாதாஜி பிரபுதா, அது வந்து ஆர்டிபிஷியலா இல்ல, அவ மனசார வந்து அவங்கள பாக்கணும்னு ஆசை, ஓகே குழந்தையோட ஆசை. ஆனா அட்ரஸ் வந்து கேட்டுன்னு கடைசி வரைக்கும் அவ வாயில இருந்து பூனை கேட் வரவே இல்லை. மாதாஜிக்கு நான் ஹரே கிருஷ்ணா சொல்லணும், பிரபுக்கு சொல்லணும், மாதாஜி கூப்பிடுங்க பிரபுவை கூப்பிடுங்க அப்படின்னு. சரிம்மா கூப்பிடவே வேண்டாம், நான் கிளாஸ் எடுத்தேன்னா அந்த 2 பேரும் இங்கேதான் இருப்பாங்க, இந்த குட் நைட் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லி முடிச்சேன். அந்த டைம் எனக்கு பரவாயில்லப்பா, என்னோட பிரபுவை கூப்பிடாம இந்த குட்டி பிரபு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா தான் புரிஞ்சிச்சு, அவ வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா 10வது சாப்டர்ல, வித்யா வினய சம்பன்னே பிராமணே சுனியாஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாக்கேவ பண்டிதா சமதர்ஷன, அந்த லெவல். சோ இவங்க என்ன உத்தம அதிகாரி, அப்கோர்ஸ் இந்த குழந்தை வந்து சுக்ருதி தான், ஏன்னா 8.5 வயசுல அவ்வளோ, இத்தனைக்கும் பேரண்ட்ஸும் டிவோட்டிஸ் இல்ல அவங்களுக்கு. ஆனா உத்தமாதிகாரி லெவல்ல இருந்தாங்கன்னா அவங்களால வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது. டிஃபரன்ஷியேட் பண்ண முடியலன்னா அவங்களால வந்து டெஃபினட்டா நீங்க பண்றது கரெக்ட் தப்பு அப்படின்னு நம்மளால கரெக்ட் பண்ணவோ டீச் பண்ணவோ அவங்களால முடியாது. நீங்க சொல்லுவீங்க அப்படி இருக்கச்சே பிரபுபாதா எப்படி சொல்லி கொடுத்தாரு, ஏன்னா அவர் உத்தம அதிகாரியில இருந்து இறங்கி வந்து மத்தியம அதிகாரி. சோ ஒரு உத்தம அதிகாரி சொல்லி கொடுக்கணும்னா அவங்க லெவல்ல இருந்து அவங்க இறங்கி வந்தாதான் அவங்களால சொல்லி கொடுக்கணும். சரிங்களா? பத்மா மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணலாம். அண்ட் மோரோவர் அவங்க எப்பவுமே ராதாகிருஷ்ணா பக்தியில இருப்பாங்க, அவங்க உட்கார்ந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற லெவலுக்கே அவங்க திங்கிங் போவாங்க. பத்மா மாதாஜி நீங்களே கண்டினியூ பண்ணுங்க. பக்தி தொண்டின் அடையாளங்கள் நாம் இவ்வாறு இப்போதைய புலன்களுடன் பக்தி தொண்டு செய்து படிப்படியாக தன்னிச்சை காதலில் மெய்மறந்த நிலைக்கு உயரலாம் என்னும் உபதேசங்களுடன் விளக்கப்பட்டன. மேலும் இருவகை பக்தி தொண்டுகளான ஒழுங்குமுறை விதிகளின் கீழ் பக்தி தொண்டு, தன்னிச்சையான காதல் மூலம் என்பதை பற்றியும் கூறப்பட்டது. ஒழுங்குமுறை விதிகளின்படி செய்யப்படும் பக்தி தொண்டு நிலைக்குள் 2 பிரிவுகள் செயல் மிக்கது, ஆற்றல் மிக்கது என்று உள்ளன. பக்தி தொண்டில் ஆற்றல் மிக்க பகுதியானது பாவம் எனப்படும். இது தொடர்பாக தந்திரங்களில் ஒரு குறிப்பு காணப்படுகின்றது. அதில் மெய்மறத்தல் என்பதே முழுமுதற் கடவுள் மீது கொண்ட காதலின் முதல் அடையாளமாகும் என்றும், அந்நிலையில் ஒருவனிடம் கண்ணீர் பெருகும், மெய் நடுங்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த அடையாளங்கள் எப்போதுமின்றி சில சமயங்களில் மட்டுமே வெளிப்படுகின்றன. மன்னர் அம்பரீஷர் துர்வாச முனிவரால் துன்பத்திற்குள்ளான போது அவர் பகவானின் தாமரை திருவடிகளை சிந்திக்க தொடங்கினார். உடனே அவர் உடலில் சில மாற்றங்கள் காணப்பட்டன. அவரது விழிகளிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அடையாளங்கள் இவையாகும். அவை உடல் நடுக்கத்தாலும் கண்ணீர் வடிவதாலும் புலனாகின்றன. இம்மெய்மறந்த அடையாளங்கள் வெளிப்படையாக தோன்றிய பின்னர் அவை மனதினுள் தங்கி விடுகின்றன. இம்மெய்மறந்த நிலை சமாதி எனப்படும். போற்றத்தக்க இந்நிலையை கிருஷ்ணருடன் எதிர்காலத்தில் பரிமாறிக்கொள்ளும் காதல் லீலைகளுக்கு காரணமாகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வெரி நைஸ். மாதாஜி அந்த ஒரே ஒரு தடவை அந்த வார்த்தை சொல்லுங்க, எக்ஸிகியூட்டிவ் எஃபெக்டிவ்க்கு தமிழ்ல என்ன சொல்லிருக்கீங்க? 2
என்ன மாதாஜி? அந்த 2 டிவிஷன் தமிழ்ல என்ன சொல்றாங்க? எக்ஸிகியூட்டிவ் எஃபெக்டிவ்க்கு தமிழ்ல என்ன போட்டிருக்காங்க? செயல் மிக்கது, ஆற்றல் மிக்கது மாதாஜி. இயல்பு மிக்கது, ஆற்றல் மிக்கது. செயல் மிக்கது, ஆற்றல் மிக்கது. செயல் மிக்கிறது ஓகே, செயல் மிக்கிறது தான் எக்ஸிகியூட்டிவ், ஆற்றல் மிக்கது எஃபெக்டிவ். என்ன மாதாஜி? செயல் மிக்கது என்ன மாதாஜி? செயல் மிக்கிறது தான் எக்ஸிகியூட்டிவ், அதாவது செயல் பண்றது மாதாஜி. நீங்க வந்து சாதனை பக்தி எந்திரிச்சு சாண்டிங் எல்லாம் பண்றீங்க, நீங்க என்ன பண்றீங்க, அது அந்த செயல் மிக்கிறது, என்ன செயல் செய்றீங்களோ அதான் எக்ஸிகியூட்டிவ். நீங்க என்ன எக்ஸிக்யூட் பண்றீங்களோ. ஓகே, ஆற்றல் மிக்கதுன்றது வந்து அதோட ரிசல்ட். துருவா வந்து ஒரு ஃபாரஸ்ட போய் அவ்வளோ பண்ணாரு, ஸ்டெப் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டு வருது இல்ல, ஒரு அங்கேயே 6 மாசம் உட்காந்து இதெல்லாம் பண்ணாரு, ரைட்? அது வந்து செயல் மிக்கிறது. ஆனா அதோட ரிசல்ட் என்ன? அதோட ரிசல்ட் வந்து அவருக்கு வந்து போக போக வந்து அது இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இல்லையா பாவா? சேமே நாரதர் முனி வந்து ஃபர்ஸ்ட் செயல் தான், குட்டி குட்டியா சர்வீஸ் பண்றது. என்ன பண்ண முடியும் 5 வயசு குழந்தை ஒரு டம்ளர்ல தண்ணி குடுக்கறது, இவ்வளவுதான். ஆனா அதோட ரிசல்ட் என்னாச்சு, அதோட எஃபெக்ட் என்னாச்சுன்னா அவருக்கு பாவம். அவர் கிருஷ்ணர் வந்து விஷ்ணு அவர் முன்னாடி வந்துட்டு மறைஞ்ச அப்புறம் அவரால் முடியும் தலை பிச்சுக்கிட்டு அவர் ஐயோ அம்மா செத்தப்ப கூட அவர் அவ்வளவு ஃபீல் பண்ணல. ஆனா அவருக்கு வந்து அந்த பாவம் ஸ்டேஜ் அப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டேஜ் விஷ்ணுவால தாங்க முடியாம அவர் வாய்ஸா சொல்றாரு, அம்மா நீ இன்னும் செயல்லதான் இருக்க, அந்த செயலை ஒழுங்கா பண்ணனா அடுத்த ஜென்மத்துல நீ முன்னேறி இந்த வந்துடுவாரு. அதனாலதான் அவர் அப்படியா ஓகேன்னு அவர் செயல் பண்றாரு, ரைட்? சோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அடுத்த பேரா யார் படிக்க போறீங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. மெய்மறந்து இந்நிலைக்கு, ஹரே கிருஷ்ணா, மெய்மறந்து இந்நிலைக்கு உயர்வு பெறுவதற்கு 2 வழிகளே சாத்தியமாக இருக்கின்றன. ஒரு வழி தூய பக்தர்களுடன் கொள்ளும் நித்திய தொடர்பாகும். மற்றொரு வழி கிருஷ்ணரின் சிறப்பு கருணையினால் அல்லது கிருஷ்ணரின் தூய பக்தரின் கருணையினால் ஆனதாகும். மெய்மறந்த வாழ்க்கை நிலைக்கு உயர்வு பெறுவது பொதுவாக தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலமே எய்தப்படுகின்றது. கிருஷ்ணரின் சிறப்பு கருணையினால் அல்லது அவரது பக்தரின் கருணையினால் அந்நிலைக்கு உயர்வதென்பது மிகவும் அரிதானதாகும். இதன் பொருள் என்னவென்றால், தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் ஒருவன் பக்தி தொண்டினை உறுதியுடன் செய்ய வேண்டும் என்பதாம். அப்போதுதான் ஒருவன் தன்னை அந்நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தி கொள்ள முடியும். அசாதாரணமான சமயங்களில் உண்மையில் கிருஷ்ணரின் சிறப்பு கருணை நிச்சயம் உண்டு. நாம் அக்கருணையினை எப்போதும் எதிர்பார்த்தே இருத்தல் வேண்டும் என்ற போதிலும் கூட நாம் சோம்பேறியாக கிருஷ்ணரின் கருணையினை எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடாது. நித்திய கடமைகள் கட்டாயம் செயல்பட வேண்டும். சில சமயம் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்லாத ஒருவன் சிறந்த அறிஞனாக அங்கீகரிக்கப்படலாம், அல்லது பெரிய பல்கலைக்கழகங்கள் அவனுக்கு சிறப்பு பட்டங்கள் அளிக்கலாம். அதற்காக எல்லோருமே பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லாமல் பல்கலைக்கழகங்களின் சிறப்பு பட்டங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று பொருளாகாது. அதனால் ஒருவன் பயபக்தியுடன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதே சமயம் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் கருணையின் மீது நம்பிக்கை வைத்தல் வேண்டும். பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பதன் மூலம் மெய்மறந்த காதல் நிலைக்கு உயரலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டு நாரதரின் வாழ்க்கை சரிதத்தில் காணப்படுகின்றது. அது ஸ்ரீமத் பாகவதத்தில் வியாசதேவர். ஒரு பேரால ஸ்டாப் பண்ணிடுங்க. எல்லாரும் ஒரு பேரா முடிச்சுட்டு மறுபடியும் டைம் கிடைச்சா 2வது பேரா போலாம். இட்ஸ் ஓகே, சரிங்களா? ஏன்னா சின்ன பர்பட் இதுதான். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. கடைசில டைம் கிடைச்சா சென்டென்ஸ் மட்டும் முடிச்சிருங்க. ஸ்ரீமத் பாகவதத்தில் வியாசதேவருக்கு விளக்கப்படுகின்றது. அதில் நாரதர் தனது முற்பிறப்பினை பற்றியும் தான் அவ்வாறு மெய்மறந்து காதல் நிலைக்கு உயர்வடைந்தார் என்பதையும் கூறுகிறார். அவர் எப்போதும் மகா பக்தர்களின் சேவையில் ஈடுபட்டு அவர்களின் அருள் உரைகளையும் திருப்பாடல்களையும் கேட்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா. இப்ப சாதனைக்கு நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கணும், ஜபம் பண்ணணும், இதெல்லாம் ஏன் பண்ணணும்? இப்ப நம்மளுக்கு சுக்ருதின்னு நான் சொன்னேன். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம அக்கௌண்ட் முட்டையில இருந்துச்சு, யாரோ நம்மளுக்கு பார்த்து சர்வீஸோ இல்ல ஹெல்ப்போ கேட்டு நம்ம பண்ணதுல நம்மளுக்கு சுக்ருதி. சோ இது டிவோட்டினாலையும் ஆகலாம், நம்ம கிருஷ்ணர்னாலையும் ஆகலாம். மர்சி. இப்ப எதுக்கோசம் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு சாதனை? நம்ம கம்மன் வீட்டுல உட்காந்து யாராவது ஒரு டிவோட்டி நம்மளுக்கு சுக்ருதி கொடுக்கலாமே வெயிட் பண்ணலாம் இல்லையா? எவ்வளவு ஈஸியான ஒரு ப்ராசஸ். பண்ணலாமா வேண்டாமா? அது எப்படி சரியா வரும்? எப்படி முடியும்?
நிறைய பேருக்கு அந்த மாதிரி சுக்ருதி வந்திருக்கே மாதாஜி, வரலன்னு சொல்ல முடியாது. ஜெகாய் மாகாய் அவங்க என்ன பண்ணாங்க, கல்ல தூக்கி நம்ம நித்யானந்தா தலைய போட்டு உடைச்சாங்க. சுக்ருதியில தானே கிடைச்சிச்சு. அவங்க என்ன பெருசா எஃபர்ட்ஸ் போட்டாங்க, ஜாலியா தண்ணி எல்லாம் போட்டு ஆடிட்டு ஆச்சு. அஜாமிலா அப்படியே போட்டு 90 வயசுல திடீர்னு கண்ணை திறந்து நாராயணா அப்படியே இருக்காரு. வெல்வமங்கல தாக்கூர் கூட, பில்வமங்கல தாக்கூர், தேங்க்யூ மாதாஜி, பில்வமங்கல தாக்கூர். அவங்க எல்லாம் சாதனையே பண்ணலையே சரியா, நம்மளும் அதே மாதிரி. ஆனா ஏற்கனவே அவங்க பண்ணிருப்பாங்க மாதாஜி. சரி, பில்வமங்கல தாக்கூர் பண்ணாரு ஒத்துக்கிறேன், அஜாமிலா பண்ணாரு, ஜெகாய் மகாய் எல்லாம் பண்ணவே இல்லையே. கிருஷ்ணரோட கருணை இருந்தது மாதாஜி. அதான் மாதாஜி ஃப்ளூக்கு, கிருஷ்ணரோட கருணை எனக்கு கூட வரலாம். அது மாதிரி எல்லாருக்குமே கிருஷ்ணருடைய கருணை கிடைக்குமா? கிடைக்கலையே. வெரி நைஸ். சோ இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, நம்ம ரவீந்திரநாத் டாகூர் வந்து எல்கேஜியோ யூகேஜியோ தான் படிச்சாரு. ஆனா அவர் கிரேட் போயட் ஆயிட்டு அவருக்கு வந்து பிஹெச்டி டிகிரி வந்துச்சு. ரைட்டா? எனக்கும் பிஹெச்டி வரும்னு சொல்லிட்டு நான் எல்கேஜி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்டுல உட்கார்ந்து இருந்தேன்னா, நான் எல்கேஜி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்டுல பார்த்தோம் தான் தேக்கும். ஓகே, எனக்கு பிஹெச்டி டிகிரி வந்து தேடி வருமானம் எடுத்தா நம்ம இது வரைக்கும் ரவீந்திரநாத் டாகூர் ஒண்டிதான் எக்ஸாம்பிள், வேற யாருக்குமே அந்த மாதிரி கிடைக்கல. அந்த மாதிரி யாரோ ஒரு ஜெகாய் மகாய் எக்ஸாம்பிள நம்ம வச்சுட்டு உட்கார்ந்தோம்னா நம்ம உட்கார்ந்துட்டு தான் இருக்க முடியும். நம்மளுக்கு அந்த சுத்தியும் வராது, எதுவுமே வராது. வேணா துஷ்கிருதி நிறைய பில்ட் ஆகும் நம்மளுக்கு. ரைட்? அதனால பிரேம மாதாஜி சொன்னாங்க, ஆல்ரெடி முற்பிறவியிலேயே அவ்வளவு பெற்றிருக்காரு. அவங்க எப்பவோ போன ஜென்மத்துல நல்லது பண்ணி ஜென்மத்துல பெற்றது வந்து அதனால ஒரு ஸ்பார்க்ல அப்படியே பகவானுடைய போன ஜென்மத்துலதான் ஜீரோவா இருக்குன்னு சொன்னீங்களா? பட் ஆக்சுவலா நீங்க சொன்னது கரெக்ட். ஜெகாய் மகாய் வந்து இது வரைக்கும் வெளியில சொல்லல. அவங்க யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டு வாங்க. சைத்தன்யா நாளைக்கு நான் எடுக்க மாட்டேன், நாளானிக்கு சொல்லுங்க நீங்க யாரா இருக்க முடியும் இந்த ஜெகாய் மகாய். இவ்வளோ மோசமான அவங்களுக்கு திடீர்னு சுக்ருதி எல்லாம் கொடுக்குறாரு. இவங்க 2 பேரும் யாருன்றத கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு வாங்க. தேடாதீங்க, கிடைக்கல. முன்பிறவியில நல்லவங்களா இருந்திருப்பாங்க. முன்பிறவி இந்த மாதிரி ஜென்ரலா சொல்லாதீங்க, யாரா இருக்க முடியும். மாதாஜி சொல்றாங்கல்ல, சம் ஆர் பார்ன் கிரேட் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ரவீந்திரநாத் தாகூர் சம் வந்து அச்சீவ் கிரேட்னஸ் பை தேர் எஃபர்ட். ஜெகாய் மகாய்க்கு எப்படி வந்து இந்த இது கிடைச்சதுன்னு, அவங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு பாக்கணும் இல்லையா மாதாஜி? யாரா இருந்தாங்க கேக்குறீங்களா? அவங்க யாரு என்ன செஞ்சிருக்காங்க, செஞ்சதுனால அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு. கரெக்ட். சோ அத வந்து நீங்க செக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு சைத்தன்யா கதையில நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ பேக் டு நம்ம நெக்ஸ்ட் டிவோஷன். சரிங்களா? சோ இப்போ வந்து நாரதர் அதான் சொல்றாரு, அவரோட ப்ரீவியஸ் லைஃப்ல வந்து அவர் வந்து என்ன, அவர் வெறும் சாதனைகள் தான் பண்ணாரு. அந்த சாதனைகள்னால அவருக்கு வந்து பக்தி வந்துச்சு. அது பாவவா டெவலப் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா அது வந்து அதை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். இப்போ யார் படிக்க போறீங்க? புஷ்ப மாதாஜி இல்ல வேற யாராவது படிக்கிறேன்? மல்லிகா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க கண்டினியூ பண்ணுங்க. அவர் தூய பக்தர்களின் வாயிலிருந்து கிருஷ்ணரின் லீலைகளை, அவரை பற்றிய பாடல்களை கேட்கும் பாக்கியம் பெற்றிருந்த காரணத்தால் அவற்றின் மீது அவர் தமது உள்ளத்தில் பெரும் ஈடுபாடு உடையவரானார். அவர் இவ்வாறான செய்திகளை கேட்பதில் பேரார்வம் கொண்டிருந்த காரணத்தால் அவர் தம்முள் கிருஷ்ண மீதான மெய்மறந்த காதலில் படிப்படியாக வளர்ச்சி பெற்றவரானார். கிருஷ்ணர் மீதான தூய காதலுக்கு முந்தையது இம்மெய்மறந்த காதலாகும். ஏனென்றால் அடுத்த ஸ்லோகத்திலும் நாரத மகாமுனிவரின் அருளுரைகளை தொடர்ந்து கேட்டு வந்தபடியால் முழு முதற் கடவுளின் மீதான அன்பின் வளர்ச்சி பெற்றார் என்பதை உறுதி செய்கிறார். இது தொடர்பாக நாரதர் ஸ்ரீமத் பாகவத்தின் முதற் காண்டத்தில் 5ஆம் அத்தியாயத்தில் 28வது ஸ்லோகத்தில் தொடர்ந்து கூறுகிறார். முதலில் நான் மழை மற்றும் இலையுதிர் காலங்களில் மகாமுனிவர்களோடு தொடர்பு கொண்டு எனது நாட்களை கழித்தேன். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அவர்கள் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை பாடுவதையும் ஓதுவதையும் நான் கேட்பேன். அதனால் எனது உள்ளம் படிப்படியாக தூய்மையடைந்தது. முழு கவனத்துடன் நான் அவர்களின் உரைகளை கேட்டு கேட்டு என்னிடமிருந்து ஜட இயற்கை குணங்களான தமோ ரஜோ குணங்களின் பாதிப்பை நீக்கியது. அதன் பின் நான் பகவானுக்குரிய பக்தி தொண்டில் உறுதியான நிலையை பெற்றவனானேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கண்டினியூ பண்ணிட்டா? வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன நாரதர் வந்து அவரோட ப்ரீவியஸ் லைஃப் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. வெறும் சின்சியரா அவர் கேட்டாரு. என்ன மாதாஜி சின்சியரு? கேட்க மாட்டாங்க? கேட்க மாட்டோம். நம்ம வந்து கிளாஸ்ல கேக்குறோம் இவ்வளவு பேரு. நான் என்னையே அங்க வந்து கிளாஸ் யாராவது அலர்ட் இருந்தா நம்ம வந்து பக்தி சாஸ்திரி கிளாஸ்
அந்த கிளாஸ் 1.5 மணி நேரம் எடுக்கிறதுக்குள்ள மொபைல் பார்ப்போம், மேல பார்ப்போம், அப்பந்தான் போய் ஏதாவது சாப்பிட்டு வரும். யூஸ்வலா வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன் நான். பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் தான் பிடிக்கும். ஆனா அந்த டைம் சாஸ்திரி கிளாஸ் அப்பந்தான் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும், ஏதாவது நொக்கிடுவோம். அப்பந்தான் என் பொண்ணு கூப்பிடுவா. யூஸ்வலா என் பொண்ணு கிட்ட வந்து 1 நிமிஷம் சொல்லிட்டு வரேன்னா அப்பதான் நிறைய பேசுவேன். சோ நம்ம வந்து என்னன்னா நம்ம நினைக்கிறோம் நம்ம அன்டிவைடட் அட்டென்ஷன் வைக்கிறோம் அப்படின்னு, ஆனா வைக்க மாட்டோம். ரைட்? அதே மாதிரி இன்னொன்று தடவையும் நான் சொன்னேன், லலிதா மாதாஜி டீச்சர், உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சின்சியரியா நோட்ஸ் எல்லாம் எழுதுவாங்க தெரியுமா அப்படின்னா. ஆமாயா. பிரேமா மாதாஜி எல்லாம் ஒரு பேப்பர் பேனா இல்லாம உட்காரவே மாட்டாங்க கிளாஸ்ல, அதுதான் டிசிப்ளின். அப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரி, ஆனா உனக்கு நீ வந்து பேப்பர் பேனாவே வச்சுக்கிறது இல்லை ராதிகா. ஆமா, அது எனக்கு கொழுப்பு, தப்புதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி, ஆனா எனக்கு வந்து நானும் உன்ன மாதிரிதான், நான் வந்து பேப்பர் பேனாலாம் நோட் பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கா நான் மறந்துடுவேன் அப்படின்னு. நானே ஒண்ணு அந்த கேட்டகரியில இருக்கணும், இல்ல இந்த கேட்டகரியில இருக்கணும். ரைட்? நான் எதுக்கு பேப்பர் பேனா வச்சுக்க மாட்டேன்னா, நான் பேப்பர் பேனா வச்சுக்கிட்டேன்னா நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுவேன். நான் நோட்ஸ் எழுதுறேன், அப்புறமா அந்த நோட்டை படிக்கலாம். ஆனா பிரேமா மாதாஜி மாதிரி ரெஃபரும் பண்ண மாட்டேன். அந்த புக் அப்படியே இருக்கும் ஒரு மூலையில, ஒரு மண்ணு சேர்ந்து. அதனால நம்மளோட வீக்னஸ் என்ன, நான் வந்து பேப்பர்ல நோட்ஸ் வச்சேன்னா கவனிக்க மாட்டேன்றதால பேப்பர் பேனா வைக்கிறது இல்லை. ஒருத்தருக்கு ஒரு பாயிண்ட். இல்ல பிரேமா மாதாஜி மாதிரி சின்சியரா நோட்ஸ் எடுத்து ரெஃபர் பண்றதா அவங்க ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும். நான் இங்கேயும் இருக்க மாட்டேன் அங்கேயும் இருக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? சிம்பிள் லாஜிக்கு, இங்கேயோ சின்சியாரிட்டி இல்ல அங்கேயும் இல்லைன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ரைட்? ஒண்ணு சின்சியரா நோட் பண்ணிட்டு அதை ரெஃபர் பண்ணணும், இல்ல ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட கேட்கணும். நான் இதுவும் பண்ண மாட்டேன் அதுவும் பண்ண மாட்டேன்னா அது வந்து நம்ம வந்து எப்படின்னா சினிமா பண்ற மாதிரி தான் எஃபெக்ட் ஆகும். ஸோ எதுக்கு நான் இதெல்லாம் சொல்றேன்னா, எதுல நம்ம இன்வால்வ் ஆறோமோ, ரைட்? இது வந்து நம்ம தமாஷ்க்கு சொல்லுவோம், மாதாஜி நம்ம வந்து சாதனை பண்றது இம்பார்ட்டன்ட் ஆனு. ஆக்சுவலா இம்பார்ட்டன்ட்ன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா நீங்க சிரிப்பீங்க. ஆனா இது வந்து சிரிக்கிறதுக்கு ஆன ஒரு ஸ்டோரி தான், பட் அது ரியலா நடந்துச்சு. என்னன்னா, நேத்து நைட்டு ஹஸ்பண்ட் எல்லாம் ஏதோ வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க, இங்கிலீஷ் மூவி. ஓகே, அது என்ன மூவின்னு கூட எனக்கு தெரியாது. சரி ஓகே, நான் அவர்கிட்ட பேசிட்டு வர்றச்சே ஒரு பெரிய லைன், தப்பான மூவி கூட இல்ல, ஒரு லைன் வந்து பாஞ்சி முடிச்சு கேட்ச் கிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கு. சிந்தா நான் பார்த்தேன், ஃபுல் ஸ்டோரி எனக்கு தெரியாது. சோ அந்த ஸ்டோரி வந்து அந்த லைன் அட்டாக் ஆறதுதான் பார்த்தேன் கடைசியா தூங்குறதுக்கு முன்னாடி. ஒரு 10-15 நிமிஷம் முன்னாடி இருக்கும். நான் தூங்கிட்டேன், கனவெல்லாம் கூட வரல. ப்ராப்ளம் என்னன்னா, அந்த லைன் வந்து பார்த்தது என்னமோ ஒரு 10 நிமிஷம் தான், அது என் மண்டையில கூட ஏறின மாதிரி எனக்கு தெரியல. ஆனா நான் தூங்கிட்டு காலையில நான் 4 மணிக்கு எந்திரிப்பேன். ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் லேட் ஆச்சு வச்சுக்கோங்களேன். 3:30 மணிக்கு எந்திரிப்பேன். 3:30 மணிக்கு நான் கண்ணு திறக்கலன்னா என்னோட பூனை வந்து எழுப்புவேன். எக்ஸ்கியூஸ் மீ, மியா மியா, அம்மா அம்மா, மியா சொல்லாது, அம்மா அம்மா மங்களார்த்தி. அதுக்கு ஏன்னா நம்ம கவனிக்கிறோமோ இல்லையோ, அது வந்து 4 மணிக்கு மங்களார்த்திக்கும். 4:30 மணிக்கு நான் டிவி ஆன் பண்ணியே ஆகணும் மங்களார்த்திக்கு. சோ அதனால வந்து அது 3:30 மணிக்கே வந்து கொய்ய அப்படின்னு ஆரம்பிக்கும். சோ இதே மாதிரி வந்து அது 3:30 மணிக்கு வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நான் கேட்கல, சரி நான் எழுந்திரிக்கலையேன்னு சொல்லிட்டு அது என்ன ஆச்சுன்னா, டக்குன்னு மேல பெட்டு மேல எழுந்திரிச்சு கிட்ட வந்துச்சு. கண்ணு மேல போட்ட உடனே எனக்கு என்ன பூனை ஞாபகம் வரல, மங்களார்த்தி ஞாபகம் வரல, கிருஷ்ணர் ஞாபகம் வரல. இது ரெகுலரா பண்றதுதான் எப்பமாவது. ஆனா எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு, லைன், நான் லைனை தொட்டுட்டனே அப்படின்னு தோணுச்சு. லைன் பூனை சைஸ் எவ்வளவு உண்டு கரெக்டா, அதுவும் வெள்ளை பூனை. ஆனா என் கனவுல வந்து என்னென்னமோ நான் லைனை பிடிச்ச ஃபீலிங். வீட்டுல வேற நல்ல வேலை அது லைன்னு சொல்லிட்டு அதோட புடுங்கி பாண்டிலேயே. நிஜமாவே லைன் வந்தாலும் பிராண்டறதுக்கு எனக்கு தைரியம் எல்லாம் இல்ல. பட் எதுக்கு சொல்ல, மூத்த பூனை வந்து அதாவது நம்ம இம்ப்ரெஷன்ஸ் இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து யாரோ எனக்கு வந்து என்னோட குரு ஒருத்தர் சொன்னார், நீங்க வந்து ஏன் வந்து அசிங்கமா பார்க்க கூடாதுன்னா, அந்த அசிங்கமான மூவி பார்த்துட்டு ஒரு தொட்டா கூட அந்த அசிங்கமான இம்ப்ரெஷன் தான் மைண்ட்ல நிக்கும்னு அவர் சொன்னாரு. இது வந்து சொல்லி அவர் ஒரு 1.5 வருஷம் இருக்கும், 2 வருஷம். ஆனா அதை நான் நம்பலன்னா அது எப்படி ஒரு குழந்தைக்கும் அந்த அசிங்கமான இம்ப்ரெஷனும் ரிலேட் பண்ண முடியும்னு நினைச்சேன் நான் சொல்றது. ஆனா இப்போ நான் அதான் நினைச்சேன், குழந்தை அசிங்கமான இம்ப்ரெஷன் விடுங்க, இது அதே தானே திட்டத்திட்ட. நான் பார்த்து 5 நிமிஷம் பார்த்திருப்பேன், ஒரு லைன் அட்டாக் ஆகுது. ஆனா நான் தொடர்ந்து பூனைய, வெள்ளை பூனை, அதுவும் அந்த வெள்ளை பூனையை பார்த்து நான் லைன்னு ஒரு 5 நிமிஷம் என் மைண்டுக்குள்ளேயே சண்டை போட்டிருக்கேன். ஓகே, அதுவும் அது வந்து பேன் கூட கத்தல, மியா ஆழ் மனசுல ஆழ் மனசுல நான் டிவி பாக்கல, நான் பாக்கணும்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, பார்க்க கூடாதுன்னு இல்ல, ரெண்டுமே இல்ல, பெருசா டிவி இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஆனாலும் அது வந்து அந்த இம்ப்ரெஷன் வந்து அந்த ஒரு 2 நிமிஷம் பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி ஆழ் மனசுல இருக்கிறது நான் நோட்டீஸ் பண்ணல. தூங்கினப்போ அது கனவாவும் வரல, அதுவும் நோட்டீஸ் பண்ணல. அது காலையில 3:30 மணிக்கு மங்களார்த்திக்கு எந்திரிச்சு மங்களார்த்தி ஞாபகம் வரல, பூனா ஞாபகம் வரல, கிருஷ்ணர் ஞாபகம் வரல, எனக்கு அந்த லைன் வந்து. அப்பனா இம்ப்ரெஷன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா நின்று.
நம்ம கவனிக்கல அப்படின்னு நினைப்போம். ஆனா சென்ஸ் ஆப்ஜெக்ட் நம்ம பாக்குறோம் இல்லையா, விஷயம் மாதிரி பகவான் வந்து உள்ள ஆழ் மனத்துல பதிஞ்சா நல்லது. எக்ஸாக்ட்லி, ஆள் மனசில் நிக்கிறது. இதுக்குதான் நம்ம கிருஷ்ண கதையே பேசிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கேயோ ஆள் மனசுல அது அப்படி வந்து அங்க நிக்க வச்சுக்கோங்க. புலன்களுக்கு அவ்வளவு வலிமை ஜாஸ்தி மாதாஜி. எதுக்கு வலிமை ஜாஸ்தி மாதாஜி? புலன்களுக்கு. தேங்க்யூ மாதாஜி, கரெக்ட். புலன்களுக்கு, அதுவும் மைண்ட், கண்ணு பார்க்கக்கூடிய மைண்ட் ஸ்டோர் ஆகும். ரைட்? எந்த லெவலுக்கு ஆகுது இது எனக்கு வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இதே மாதிரி எல்லாருக்குமே வரும். ஜஸ்ட் ரியலைசேஷன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். சோ அதனாலதான் நம்ம வந்து சாதனை பண்றோம். பண்ணா அது வந்து ஆட்டோமேட்டிக் ராகானுகா, ஆட்டோமேட்டிக் பக்தியில வந்து போய் சேரும் அப்படின்னு நம்ம பண்றோம். சரிங்களா? இப்போ வந்து நீங்க கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க படிங்க சொல்லுங்க. தூய பக்தர்களின் தொடர்பினால் ஒருவன் எவ்வாறு மெய்மறந்த காதல் நிலைக்கு வளர்ச்சி பெற முடியும் என்பதற்கு இவை அனுபவ உதாரணங்களாகும். அதனால் ஒருவன் காலையிலும் மாலையிலும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தர்களுடன் நித்தியமான தொடர்பு கொள்வது அவசியமாகும். இதன் மூலம் ஒருவன் தனது உள்ளத்தையும் தூய்மை செய்யும் கிருஷ்ணரின் மீதான தூய நெய்மறந்த காதலின் வளர்ச்சியை பெறவும் வாய்ப்பு பெறுவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரவாயில்ல, நெக்ஸ்ட் பாரவும் படிங்க மாதாஜி. சோ ஸ்வீட். ஹரே கிருஷ்ணா. இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் பகவான் கபிலர் கூறுகிறார், ஈன்ற அன்னையே, ஒருவன் உண்மையிலேயே தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது எனது பக்தி தொண்டின் மேதகு சக்தியானது உணரப்படும் என்று. அதாவது ஒரு தூய பக்தன் பேசும்பொழுது அவனது வார்த்தைகளை கேட்பவர்களுக்கு உள்ளத்தில் ஊடுருவி செல்கின்றன. கேட்பது மற்றும் ஓதுவதின் ரகசியம் என்ன? வயிற்று பிளப்பிற்காக பேச்சாளர்கள் உன்னத ஆனந்தத்தினை கேட்பவர்களின் உள்ளத்தை பதிக்க முடியாது. எனினும் பகவானின் தொண்டில் ஈடுபாட்டுடைய ஒருவன் தன்னுணர்வு பெற்று ஆத்மாவின் பேசும் பொழுது கேட்பவர்களிடையே ஆன்மீக வாழ்வின் கொண்டு செலுத்தும் ஆற்றலை பெற்றவனாக இருக்கிறான். ஆகையால் ஒருவன் இதை போன்ற தூய மாசற்ற பக்திகளின் தொடர்பினை நாடி பெற்றான் என்றால் அத்தொடர்பு மற்றும் தொண்டினால் ஒரு புதிய பக்தன் முழு முதற் கடவுளின் மீதான பற்றுதல், காதல், பக்தி நிச்சயம் வளர்ச்சி பெறுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி வெல் ரெட் மாதாஜி. தேங்க்யூ. சோ வெரி கிளியர்லி நம்ம ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர் பேசலாமே. அவங்க வந்து ஏன்னா அவங்க வந்து டேலண்டட் டாக்கர்ஸ், ரைட்? அவங்க வந்து யாருக்காவது தெரியுமா அவங்க எந்த குணத்துல இருப்பாங்க? 3 குணங்கள் என்ன? ரொம்ப நாள் ஆச்சு இந்த கேள்வி கேட்டு. ரஜோ தமோ. இப்போ ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் சொல்றாங்க இல்லையா, ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் எந்த குணம்? ரஜோகுணம் மாதாஜி. தமோ இல்ல, ரஜகுணம். அவங்க வந்து தமோ குணமா இருந்தா பேசவே மாட்டாங்க. ரஜோகுணம் நீங்க பாருங்க, அவங்களோட அப்ரோச் என்ன இருக்கும்? யூ கேன் டு இட், ஜஸ்ட் டு இட், ஜஸ்ட் டு இட். என்ன நைக்கியோட டேக்லைன். தேங்க் யூ. நைக்கியோட டேக்லைன் ஜஸ்ட் டு இட். உன்னால முடியும், ரைட்? அதே மாதிரி ஜானி வாக்கர், can drink how much ever and you can walk. How will you walk? ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சு எக்ஸ்ட்ராவா நம்ம சாப்பிட்டாலே நம்மளால நடக்க முடியல, தண்ணி அடிச்சுட்டு நடக்க முடியும். எதுக்குன்னா ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் வந்து அமேசிங் ப்ரொமோஷன். நீங்க வந்து ஓ மை காட் இவ்ளோ பண்ண முடியுமே, பொய்யே ஆகணும் அவங்க அப்படி. ஏன்னா அவங்க ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ்க்கு ஒரு மயக்கம் அவங்களுக்கு கொண்டு வர லெவலுக்கு அவங்களுக்கு டேலண்ட் இருக்கும். ஆனா அவங்க வந்து என்னன்னா அவங்க ரஜகுணத்துல பேசுறதால டெம்பரரியா ஹோல்ட் பண்ண முடியும், லாங் டேர்ம் இருக்காது. நம்ம வந்து ஒரு 4 ஸ்பீச் கேட்டா 5வது ஸ்பீச்னா போர் அடிச்சிடும் நமக்கு. ஐயோ ஓடிடலாமா? அதான் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் மேனேஜ்மெண்ட் கிளாஸ்ல இருக்கச்சே எல்லாம் போய் சேரச்சே ஒரே இன்ட்ரெஸ்ட்ல கேட்போம். 4வது 5வது டைம் பங்க் பண்ணிட்டு ஓடிடுவோம். ஓகே, ஆனா அதுல டிஃபரன்ஸ் பாருங்க. இப்போ நீங்க எல்லாம் பாருங்க, 4வது 5வது வருஷமாவே அரைச்சிட்டு இருந்தாலும் உட்காருங்க. என்ன டிஃபரன்ஸ்னா இது சுத்த சத்வா பிளாட்ஃபார்ம், ரைட்? சுத்த சத்வானால நான் எவ்வளவு பேசினாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா இதுவே ரஜகுணத்துல பேசிட்டு இருந்தோம் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பியாண்ட் பாயிண்ட் உங்களுக்கு சேச்சுரேஷன். அதுதான் விஷயம். அடுத்தது வந்து பத்மா மாதாஜி, புஷ்பா மாதாஜி படிப்பீங்க, அதுக்கப்புறம் கிரேதன் பிரபு, அதுக்கப்புறம் விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்ம புராணத்தில் ஒரு புதிய பக்தையின் கதை ஒன்று உள்ளது. அதில் அவள் தன்னை ஆனந்த தளத்திற்கு உயர்த்தி கொள்வதற்காக பகவானின் கருணை வேண்டி இரவு முழுவதும் நடனமாடி கொண்டே இருந்தாள் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் சில சமயம் ஒருவன் பக்தி தொண்டுக்கான முறைகள் எதையும் பின்பற்றாமல்
திடீரென்று கிருஷ்ணர் மீதான பக்தியில் வளர்ச்சி பெறுகிறான். ஒருவன் பக்தி மனப்பான்மையில் திடீரென வளர்ச்சி பெறுவதற்கு காரணம் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் விசேஷ கருணையே. கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையினால் விளைந்த இந்த மெய்வறந்த ஆனந்த உணர்வுகளின் வளர்ச்சியானது 3 வகையாக பிரிக்கப்படுகின்றது. அவை கேட்பதனால், பார்ப்பதனால் மற்றும் நல் வாழ்த்துக்களினால் வளர்ச்சி பெறுவது என்பவையாகும். பாரதிய புராணத்தில் பேசுவதனால் வளரும். அந்த டான்சர் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? அதாவது கிருஷ்ணர் ஒரு கோயிலுக்கு போனாங்களாம். அப்கோர்ஸ் அவங்க டெஃபினட்டா பக்தி ஆல்ரெடி இருந்துச்சு. பட் கோயிலுக்கு போயிட்டு அந்த கிருஷ்ணர் அழகா பார்த்து அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சு நைட் ஃபுல்லா டான்ஸ் ஆடி அவங்க பாடி ஆப்வியஸ்லி சப்போர்ட் பண்ணல. பட் அதுலயே இறந்துட்டாங்க. நேரா வைகுண்டம் தான் போனாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? அந்த டான்சர் பேரு நானே சொல்லிடுவா இல்ல செக் பண்ணிட்டு வரீங்களா? நீங்க சொல்லுங்க மாதாஜி. சந்திரகாந்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. சந்திரகாந்தின்னு ஒரு டான்சரு. அவங்க வந்து வெறும் டான்சர் தான். அவ்வளவு ஒரு பாவம், அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் டான்ஸ் மேல இல்ல, கிருஷ்ணர் மேல. ரைட்? அப்படி இருந்து அவங்க அது வந்து என்னன்னா பாவ பக்தி சடனா வரும். இது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆல்ரெடி இல்ல பட் அது பார்த்த உடனே அந்த பாவ பக்தி வந்து ஏறினதால அவங்க கண்ட்ரோலே பண்ண முடியாம அவ்வளோ டான்ஸ் ஆடுறாங்க. இப்போ பிரேமா புஷ்ப மாதாஜி படிச்சாங்க. அதாவது 3 படிச்சாங்க. ரைட்? ஒண்ணு வந்து ஸ்பீக்கிங், வாச்சா, கேட்பதனால், பார்ப்பதனால், கேட்கறது இல்ல, பேசுறதுனால, கிளான்சிங், பாக்குறதுனால, குட் விஷஸ். நீங்க எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறீங்க எல்லாரும் ஒன்னொன்னு. ஸ்பீக்கிங், அவர் யார்கிட்ட பேசினாரு? கிருஷ்ணரோ இல்ல யார் வேணா, யார்கிட்ட பேசி அவங்களுக்கு பக்தி வந்துச்சு? படிக்கிறதுக்கு முன்னாடி வெரி நைஸ். அர்ஜுனா இஸ் ஆல்சோ எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் மாதாஜி. மாதாஜி குப்ஜா வந்து பேசல, அவரு பேசவே இல்ல குப்ஜா கிட்ட. துருவா மாதாஜி. மாதாஜி பரீட்சித் வந்து இவர்கிட்ட சுகதேவர். வாழ்த்துக்கள். பரீட்சித் கரெக்ட். வாழ்த்துக்கள். பரீட்சித் வந்து நல்வாழ்த்துக்கள் இல்ல, பேசுறதுதான், ஸ்பீக்கிங் தான். குப்ஜா வந்து வாழ்த்துக்கள்னால. குப்ஜா வந்து ஒரு டிஃபரெண்ட் காம்பினேஷன். அது என்ன கேட்டகரியில வருது நம்ம கொஞ்ச நேரத்துல அனலைஸ் பண்ணலாம். நான் திங்க் பண்ணுவோம். ஐ அம் நாட் வெரி ஷூர். பட் ஸ்பீக்கிங்ல வந்து நீங்க சொன்ன யாருக்கு மாதாஜி? பார்ப்பதனால வரேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பீக்கிங்கே முடிக்கல. எக்ஸ்கியூஸ் மீ, கம்மியா இருந்துச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி. பார்ப்பதினால் துருவர் வந்து இவரு பார்த்தாரு. ஸ்பீக்கிங் மாதாஜி துருவர் பாக்கல, ஸ்பீக்கிங் தான், பேசுறதுதான் அவர். அப்கோர்ஸ் பார்த்தது பேசுறது. நான் சொல்றது பாக்குறது வந்து பாக்குறதுன்னு எடுத்தீங்கன்னா நாரதர் கூட பார்த்தாரு, அது கேட்கல. நான் கிருஷ்ணர் பார்த்து ஒரு கிளான்ஸ் கொடுத்து எல்லாரும் ஊந்தது யாரு? பர்ஃபெக்ட். நாரதர் கூட வர்பல் தான். அவர் நாரதர் கிட்ட கூட வாயில தான் சொல்றாரு, நீ பிராக்டிஸ் பண்ண அடுத்த ஜென்மத்துல நான் வரேன் அப்படின்னு. கோபியர்களா மாதாஜி? கோபியர்கள் ஆல்ரெடி அங்கதானே இருக்காங்க. இவங்க ராதாராணி மாதாஜி அவங்க எல்லாம் அங்க இருக்காங்க, ஆல்ரெடி பாத்துட்டு லவ்ல இருக்காங்க. நான் சொல்றது இல்லாம கிளான்ஸ் கிருஷ்ணரை பார்த்துதானே முழிக்கவே செஞ்சாங்க மாதாஜி. பட் அவங்க எல்லாம் ஆல்ரெடி அந்த பிளாட்ஃபார்ம். நான் சொல்றது வந்து இப்ப பாத்தீங்கன்னா துருவாலாம் அந்த பிளாட்ஃபார்ம்ல இல்ல, பேசினதால. அதே மாதிரி பரீட்சித் பிரகலாதெல்லாம் கேட்டு அப்படி ஆனாரு, டான்ஸ் பண்றதால. ஜெகலா ப்ரொவின்ஸ் அப்படின்னு, அதாவது நம்ம துவாரகா என்டர் பண்றாரு இல்ல, அப்ப வந்து அவர் கிருஷ்ணரை பார்த்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா குந்தி பிரியர்ஸ்ட கூட அதான் சொன்னோம். அவர் வெறும் ஒரு கிளான்ஸ் தான் கொடுப்பாரு. நான் நினைச்சேன் மாதாஜி குந்தி. வெரி நைஸா. ஓகே, நீங்க நினைச்சதா என் மண்டிக்கு போச்சு. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் அது எனக்கு இல்ல. பட் மெயினா எடுத்தீங்கன்னா துவாரகா என்டர் பண்றச்சே வெறும் கிளான்ஸ் தான். முக்கால்வாசி டைம் கிருஷ்ணர் வந்து கிளான்ஸ்ல தான் கம்யூனிகேட் பண்றாரு. குப்ஜா கிட்ட அவர் கிளான்ஸ்ல கம்யூனிகேட் பண்ணல, அவர் வாயை திறந்து சொன்னார் நான் வரேன் அப்படின்னு. ஓகே, அந்த கிளான்ஸ்ல வந்து கம்யூனிகேட் பண்ணது வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து பல்ராம் கிட்ட. எப்பன்னா எல்லாம் முடிச்சுட்டு அவர் போறச்சே வந்து எல்லாத்துக்கும் பல்ராம கூட்டிட்டு போவாரு. இப்ப வந்து பல்ராம கைட்டி விட்டாரு, நீ கிளம்பு அப்படின்றாரு. அப்போ பல்ராம் கம்யூனிகேஷன் கிளான்ஸ்ல பண்றாரு, சிரிச்சுட்டு சரி நீ போ அப்படின்னு. கிளான்ஸ்ல கம்யூனிகேட் பண்றது வந்து அந்த லெவல் கம்யூனிகேஷன் இல்ல, நம்மள மாதிரி கம்யூனிகேஷன். சோ கிருஷ்ணர் வெறும் கிளான்ஸ்ல வந்து கம்யூனிகேட் பண்றது நம்மள மாதிரி இல்ல. நம்ம மாதாஜி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனா வந்து 2 படைகளுக்கு இடையில நிறுத்துங்க இந்த ரதத்தைன்னு சொல்றப்போ அவர் பேச மாட்டாரு, நிறுத்திட்டு பார்வையால காட்டுவார். கரெக்ட், கிளான்ஸ். சோ அது வந்து பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். அதுவும் என்னன்னா கிளான்ஸ்ல வந்து கம்யூனிகேஷன். இது வந்து ஆல்ரெடி பக்தர் அர்ஜுனர் எல்லாம். பட் எக்ஸாம்பிள் இஸ் கரெக்ட். பக்தரே இல்லாட்டாலும் இவங்க வந்து நார்மல் பீப்புள். இவங்க வந்து அவர் கிளான்ஸ் பண்றதுலயே பாவம் வருது, ஜஸ்ட் பாக்குறதுலயே அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பாவம் வருது. சைத்தன்யா சரிதாமிரத்துல நிறைய நீங்க பாப்பீங்க.
ஜஸ்ட் கிளான்ஸ் பண்ணோடனே நித்யானந்தா பார்த்த உடனே அவ்வளோ ஒரு எக்ஸ்டென்ட். மாதாஜி ருக்மணி கிட்ட கூட கிளான்ஸ்ல பண்றாரு மாதாஜி. ஏன்னா லெட்டர் கொடுத்து அனுப்புற அவர்கிட்ட. அப்புறம் அவர் வந்துடுறாரு, படையில நிக்க எல்லாரோடையும் அவரும் நிக்கிறாரு. ருக்மணி மாதா அவங்கள பாக்குறப்ப பார்த்து அவர் புரிஞ்சுக்கிறாங்க. வெரி நைஸ் எக்ஸாம்பிள். பட் ருக்மணி அர்ஜுனர் எல்லாம் ஞாபகம் ஒண்ணே வச்சுக்கோங்க, இவங்க ஆல்ரெடி டிவோட்ஸ். பட் இதுல வந்து ரெஃபர் பண்றது வந்து ரிசீவிங் மர்சினா நம்ம ஜீரோல இருக்கோம், நமக்கு சுக்ருதி வருதுன்னு, அப்பனா நம்ம ஜீரோல இருக்கோன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்? சோ இவங்க எல்லாம் நீங்க சொல்ற எக்ஸாம்பிள் கரெக்ட். பட் இவங்க ஜீரோல இருந்து வர கேட்டகரிஸ் வந்து என்னன்னா, இவங்க வந்து ஒண்ணே இல்லாம அவர் பாக்குறதால இவங்க வந்து பாவபக்தி வருது. ஆனா இவங்க வந்து ஒரிஜினலி இவங்க வந்து டிவோட்டீஸா இல்லன்றது. அதே மாதிரி பிளெஸிங்க்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. வாயை தொடர்ந்து அன்ஸ்போக்கன் பிளெஸிங், ஸ்போக்கன் பிளெஸிங் எப்படி வேணா சொல்லுங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பிளெஸிங் வந்து பேசுறதால வர்றது வந்து நீங்க சொன்ன பிரகலாத் கூட எக்ஸாம்பிள். ஏன்னா கிளான்ஸ்ல அவர் பேசுறாரு, ரைட்? பிளெஸிங் தான் கொடுக்குறாரு. இந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பக்தனா வருவாருன்னு பிளெஸிங்ல தான் பிரகலாத் வர்றாரு. அதே மாதிரி மரிச்சு நம்ம பிகாரி கிட்ட ஏன்டா இப்படி பண்ற, நீ மாறணும் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை. அதே மாதிரி சுகதேவ் கிட்ட நமக்கு அப்பா நீ வெளில வந்தாலும் நீ வந்து என்ன ஆனாலும் நீ வந்து பாவத்துலதான்ப்பா இருப்ப, பிரேமையில தான் இருப்ப, நீ வந்து அடிக்காது. அந்த வார்த்தையோட எஃபெக்ட் இல்ல. அதனாலதான் பிளெஸ் பண்ணணும்னு எதுக்கு சொல்றாங்கன்னா அது ரொம்ப பவர்ஃபுல் பிளெஸிங். பரீட்சித் ஆல்சோ மாதாஜி இந்த womb. Parikshit also he blesses. In fact, more than blessing Parikshit, he gets into it. Parikshit வந்து ரிவர்ஸ். இவரோட கிளான்ஸ்ல பரீட்சித் அட்ராக்ட் ஆகல, கிருஷ்ணரை பார்த்த கிளான்ஸ்ல இவர் அட்ராக்ட் ஆகுது. பட் எக்ஸாம்பிள் இஸ் ரைட், will come for a glance. பட் பிளெஸிங்னு எடுத்தீங்கன்னா எஸ் பரீட்சித் ஆல்சோ will come. ஏன்னா கிருஷ்ணா blesses to what's பரீட்சித்தோட அம்மா கிட்ட what's her name, வயிற்றில இருக்கிறப்பவே யார் பேர் வந்து பரீட்சித் அம்மா உத்தரா கிட்ட என்ன சொல்றாரு, உன் குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது. அந்த பிளெஸிங் வந்து so powerful, right? So adla convert ஆகுது. Very nice example. Thank you so much. Virendran Prabhu, start. Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. In the Naradiya Purana, there is a statement about the development of ecstatic love. Simply by speaking, Lord Krishna said to Narada, "Oh, best of the Brahmanas, I wish that you may develop unalloyed devotion service to me, which is full of transcendental bliss and all auspiciousness." In the Skanda Purana, there is a statement about developing ecstatic love towards Krishna. Simply by glancing, it is stated that when the inhabitants of Jangala province saw the personality of Godhead, Krishna, they were so stricken with the feeling that they could not withdraw their glance from him. As far as heartfelt wishes are concerned, there is a statement in the Sukha Samhita, where Narada tells Srila Vyasadeva, you have a son who is the greatest devotee of the personality of Godhead, and I can observe that without any following of the regulative principles of devotion service, he is already enriched with many of the symptoms achieved by the execution of devotion service with many births. As for the ecstatic love of Krishna, there is a statement in the 7th canto, 4th chapter, verses 36 of Srimad Bhagavatam, in which Narada addressing King Yudhishthira, "My dear king, it is very difficult to describe the character of Krishna. He developed a natural attraction of Krishna, and whatever I can explain about his character with simply by an arrangement of words, his actual character is impossible to describe." This means that Narada himself admitted that the natural development of Prahlada's ecstatic love was by grace of Lord Krishna. Mataji, படிட்டோமா இல்ல பாவம் யாருன்னா படிக்கிறாங்களா படிக்கிறோம். நம்ம விஜயகுமாரி மாதாஜி ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். சோ கிளியரா நம்ம பார்த்த எக்ஸாம்பிள்ஸ் தான் வருது. நம்ம யுதிஷ்டர், அதாவது யுதிஷ்டர் கிட்ட சொல்றாரு வந்து எக்ஸ்பிளைன் பண்றது கூட அவ்வளவு கஷ்டம். இது எல்லாமே சொல்றதுக்கு ஈஸி, பட் ஆக்சுவலா என்னன்னா நாரதர் வந்து அவ்வளோ பிரகலாதோட பிரேம பக்தியிலேயே ஹையஸ்ட் பிரகலாத்ன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த பேரா வந்து விஜயகுமாரி மாதாஜி நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் மீது பிரகலாதர் கொண்ட இந்த இயற்கையான ஈடுபாடு நாரதரின் கருணையால் விளைந்ததாகும். பிரகலாத மன்னர் அவரது தாயின் கருப்பையில் இருந்த பொழுது பக்தி விஞ்ஞானத்தை பற்றி நாரதர் அவரது தாய்க்கு உபதேசித்தார்.
அதே சமயம் கருப்பையில் உள்ள அவளது குழந்தையும் கூட தனது உபதேசத்தின் மூலம் பயனடைய வேண்டும் என்று நாரதர் விரும்பினார். முழுமுதற் கடவுளின் அதிகாரம் பெற்ற பக்தரும் அவரது சிறந்த துணைவருமான நாரதர் பிரகலாத மன்னர் புண்ணிய மூர்த்தியாக விளங்க வேண்டும் என்று விரும்பிய காரணத்தால் அவர் மிகச்சிறந்த பக்தர்களின் எல்லா குணநலன்களிலும் நல்வளர்ச்சி பெற்றார். இதுவே உண்மையான ஈடுபாடாகும். இதற்கு காரணம் முழுமுதற் கடவுளின் விசேஷ கருணை அல்லது நாரதர் போன்ற அவரது சிறந்த பக்தரின் விசேஷ கருணை ஆகும். ஸ்கந்த புராணத்தில் ஒரு குறிப்பு உள்ளது. அதில் பர்வத முனிவர் நாரதரிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய நாரதரே, எல்லா முனிவர்களும் நீரே கீர்த்தியும் சிறப்பும் மிக்கவராவீர். உமது நல்ல ஆசியால் இழிகுலத்தில் பிறந்த ஒரு வேடன் கூட பகவான் கிருஷ்ணரின் மிகச்சிறந்த உயர்ந்த பக்தனானான். கிருஷ்ணர் மீதான இந்த மெய்மறந்த காதல் 5 பிரிவுகளை உடையது. அவை என்னவென்று ஸ்ரீ ரூபகோஸ்வாமி அவர்கள் பின்னர் விவரிப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன சொல்றாரு, விகாரி இவர் சும்மா அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த நினைப்பு கூட அவங்களுக்கு அந்த லெவலுக்கு கொண்டு வந்து விடுறது அப்படின்னு. சோ இதோட நம்ம இந்த சாப்டர் முடிக்கிறோம். வெரி நைஸ். சோ எஃபெக்டிவ். எதுக்கு இது ரொம்ப முக்கியமான சாப்டர்னா, நம்ம எல்லாம் இதெல்லாம் பண்ணி என்ன லாபம் அப்படின்னு நமக்கு அந்த தாட், தேங்க்யூ ப்ரோ, அந்த தாட் நம்மளுக்கு வரக்கூடாதுன்றதுக்கு தான் அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரியா? சோ இந்த சாப்டர் முடிச்சிட்டோம். ஏதாவது சந்தேகம் தான் கேளுங்க. வாஞ்சா கல்பத ருபியஸ்ச கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ அனந்த கோட்டி வைஷ்ணவஜே ஸ்ரீலா பிரபுபாத் ஜே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகம் தான் கேளுங்க. இல்லைன்னா ஒரு 10 minutes நான் கர்ணர் கதை சொல்ல போறேன். கேளுங்க கேளுங்க. சிரவணம் கீர்த்தனம் அதெல்லாம் 9 சொன்னீங்க. இப்ப சொன்னது ஸ்ரத்தா மாதாஜி, அது 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷன். அர்த்தம் என்னன்னா, ஸ்ரவணம் கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அது என்னன்னா தாசியம் சாக்கியம் ஆத்ம நிவே, இதெல்லாம் என்னன்னா 9, அதாவது ப்ராசஸ் இருக்கு இல்லையா. அதுல நீங்க எது வேணா எடுக்கலாம். நீங்க வெறும் ஸ்ரவணம், நம்ம பரீட்சித் மாதிரி வெறும் ஸ்ரவணம் கேட்டு கூட நீங்க பர்ஃபெக்ஷன் ஆகலாம். இல்ல நீங்க லக்ஷ்மி மாதாஜா மாதிரி பாத சேவனம், இல்லன்னா வெறும் அர்ஜுனர் பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், வெறும் சாக்கியம், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப். அதே மாதிரி அனுமான் வெறும் நீங்க என்ன கேட்டாலும் தாசியா தான், ரைட்? மல்டிபிள் இருக்க மாட்டாரு. பல்ராம் உண்டிதான் மல்டிபிள், வேற யாருமே மல்டிபிள் இல்ல. அதே மாதிரி எல்லா 9 ப்ராசஸ் ஃபாலோ பண்றது நம்ம யாரு, அம்பரீஷ் மகாராஜ், பள்ளி மகாராஜ் ஆத்ம நிவேதனம். அவர் எதுவுமே ஃபாலோ பண்ணல. ஸ்ரவணம் இல்ல, இது 9 ப்ராசஸஸ். என்ன ப்ராசஸ் பண்றோம், அதாவது ஒரே ஒரு செகண்ட் நான் சொல்றேன். நவவித பக்தி என்றது பக்தியில பண்ற ப்ராசஸ். இது 9 ஸ்டேஜஸ். இது அது எந்த ப்ராசஸ் வேணா ஃபாலோ பண்ணலாம். இது ஸ்டேஜஸ் எந்த நிலையில இருக்கும். ஓகே, ஸ்ரத்தா ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வரும். நம்பிக்கை வர்றதாலதான் நீங்க 18 days கண்டினியூ பண்றீங்க. சாது சங்கா, அதுக்கப்புறம் பஜன கிரியா, ரைட்? அதுக்கப்புறம் அனர்த்த நிவர்த்தி. 4 சொல்லியிருக்கேன். 4 ஸ்டேஜ் உண்டு. இப்ப தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வாரம் சொல்றேன். ஏன்னா எல்லாம் 9 ஒரே டைம் சொன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுங்க. நம்ம அனர்த்த நிவர்த்தியில ஸ்டக் ஆன மாதிரி நம்ம இந்த கிளாஸ்ல ஸ்டக். அதுக்கப்புறம் நிஷ்டான்றது என்ன அப்படின்றதுல இருந்து நான் நெக்ஸ்ட் வீக் சொல்றேன். 9. அதுக்கு முன்னாடி நான் வாட்ஸ்அப்ல குரூப்ல அமைச்சிருக்கேன். அதை ஒரு உங்களுக்கு பேர் கிளியரா இருக்கும். சரிங்களா? மாதாஜி ஆக்சுவலி இது லஸ்ட் டிசைர் ஆக்சுவலி இந்த கோபிகாஸ்ங்க கிருஷ்ண மேல வச்சுக்கிறது. ஏன்னா வயசு பையன் வயசு பொண்ணு அந்த மாதிரி பார்த்தாக்கா இது அந்த லஸ்ட் டிசைர், அந்த லஸ்ட் இருக்கிறதுனால அந்த கோபிகாஸ்ங்க கிருஷ்ண மேல வைக்கிறாங்களா? அது ஒரு கொஸ்டின். அப்புறமேட்டு மாதாஜி, இப்ப நம்ம இப்ப ஏதோ நம்ம பகவத்கீதா பாகவதம் படினாலும் நம்ம கிருஷ்ணனை பத்தி அவ்வளவு நாளா புரிஞ்சுன்னா நமக்கு அந்த நாலேஜ் இருக்கு. ஆனா அதே இல்லாத போது சில பேரை நான் ரொம்ப டைம் அப்சர்வ் கிருஷ்ணன் மேக்சிமான பொண்ணுங்களுக்கு புரியாது, ரொம்ப பேருக்கு புரியாது. ஏன்னா கிருஷ்ணன் இந்த அதான் ரோமியோ மாதிரி ஆனா நமக்கு இப்போ எனக்கு புரியுது அவருடைய பக்தி அவ்வளோ ஒரு இட் இஸ் இதுன்ட்டு. பட் ஏன் மாதாஜி அந்த நாலேஜ் இல்லாதனால நமக்கு அந்த லஸ்ட்ன்றத வேர்ட் கிருஷ்ணன் மேல அந்த மாதிரி தப்பா புரியுதா? இப்ப கிருஷ்ணர் மேலன்னு இல்ல, நீங்க யார் வேணா எடுங்களேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். மோஸ்ட் பியூட்டிஃபுல் விமன் இந்த வேர்ல்டுன்னு எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன். ஜென்ரலா ஒரு 5 வயசு குழந்தைய கேட்டீங்க வச்சுக்கோங்களேன், அம்மாதான் சொல்லுவாங்க. அவங்க அம்மா அப்படியே அட்டை கரையில அசிங்கமா கண்ணெல்லாம் வெளில ஒரு கண்ணு இருந்தா கூட அம்மா தான் அழுகுன்னு பாத்துருக்கீங்களா?
இல்ல ஓகே மாதாஜி, ஐ அட்மைர்ட். ஓகே ஒத்துக்கிறீங்களா? யாரா இருந்தாலும் நீங்க 5 வயசு, ஆனா இதுவே வந்து நீங்க ஒரு 20 வயசு கேட்டீங்க வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தரோட அப்பா உங்களை சொல்லல ஜென்ரலா. இப்ப வந்து 5 வயசு குழந்தை சொன்னது பொய்யா இல்ல வளர்ந்த போய், பட் பாக்குற விதம் வேறன்னு அர்த்தம். சோ கிருஷ்ணர் பத்தி புரிஞ்சுக்கிட்டவங்கன்றதெல்லாம் இல்ல, 2 கேட்டகரி நீங்க சொன்ன மாதிரி. அவருக்கு நிஜமா சின்சியரா இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாரு, ரைட்? இவ்வளவு பர்ஃபெக்ட் யுதிஷ்டர் கிருஷ்ணர் அவர் அட்வைஸ் பண்ணிருக்காரு எல்லாருக்குமே, ரைட்? கிருஷ்ணர் அவரை விட யங் தான், அவர் கால எல்லாம். கிருஷ்ணர் பண்றது தப்பா இருந்திருந்தா யுதிஷ்டர் கம்முன்னு இருந்திருப்பாரா? அவரே சொல்லியிருப்பாருல, கிருஷ்ணா நீ பண்றது தப்புன்னு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே அதே மாதிரி சைத்தன்யா வந்து சன்னியாசி இருக்கச்சையும் அவங்க பாவபக்தி கேட்டாங்க, அதாவது அவங்க ராசா டான்ஸ் கேட்டாங்க. சுகதேவ் கோஸ்வாமி வந்து அவ்வளோ எல்லாம் விட்டவர், அவருக்கு ஆண் பொண்ணுக்கே டிஃபரன்ஸ் தெரியாது ராசா. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து ராசா டான்ஸ் ஆண் பொண்ணுனால அதை வந்து நம்ம லஸ்டியா பாக்குறோம், ஏன்னா நம்ம மனசு அப்படி. நான் சொன்னேன் இல்லையா, நான் குரு வந்து சொன்னாரு இந்த மாதிரி தப்பான எண்ணம் இருந்தா குழந்தைய தொடர்ச்சி கூட அந்த பொண்ணு ஞாபகம் தான் அவருக்கு வரும்ன்றச்சு நான் ஒத்துக்கவே இல்லை, ரைட்? இப்போ நான் ஒத்துக்காதது இம்பார்ட்டன்ட் இல்ல, பட் அவர் சொன்னது உண்மை. ஏன்னா நான் வந்து ஒரு பூனையை தொடர்ச்சி, எனக்கு பழக்கமான பூனையை தொடர்ச்சி புளிய தொட்டனேன்னு எனக்கு ஃபீலிங் ஒரு 5 நிமிஷம் ஓடிச்சு. என் தூக்கத்துக்கு வெளில வந்த அப்புறம் தான் இது நம்ம பூனை, புளிய பத்தி எங்க நினைச்சேன் அப்படின்னு வருது. சோ இதுதான் லாஜிக் பிரபு. நம்ம மனசு இருக்கிறது தான், மைண்ட் இஸ் a reflection of what your heart is ன்வாங்க. அதே மாதிரி நம்ம மனசு வந்து என்ன இருக்கும், இப்போ நம்ம வந்து எப்படி வேணா பாக்கலாம். நான் அதுக்குதான் நித்யானந்தா பத்தி எதுக்கு வார்னிங் கொடுத்துட்டே இருக்கேன் அப்படின்னா, இப்ப வந்து நித்யானந்தாவோட பாஸ்ட் டைம் பண்ண 2 நம்மளுக்கு தோணலாம். ஒண்ணு வந்து இப்படி பண்றாருன்னு தோணலாம், இல்லைன்னா ஏன் இந்த மாதிரி பண்றாரு, 2மே தோணலாம். ஏன் இந்த மாதிரி பண்றாருன்னு ஆகக்கூடாதுன்றதால தான் நான் ஃபில்டரிங் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா அது வந்து அபராதாவா போய் நிக்க கூடாதுன்னு. பட் லாஜிக்கலி படிச்சீங்க வச்சுக்கோங்களேன், அதே கான்செப்ட் தான். இப்ப நிறைய பேர் என்னவாங்க, ராதா ராணி கிருஷ்ணருக்கே ஃபங்க்ஷன் கொண்டாடுறீங்க, ருக்மிணி ஏன்னா மைண்ட்ல வந்து ருக்மிணி தான் வேலிட் வைஃப், மேரிட் வைஃப். ஏன்னா நம்ம 10 பொண்ணை லவ் பண்ணுவோம், ஆனா கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு பொண்டாட்டி தான் அல்டிமேட் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இல்லை, இவங்கெல்லாம் நித்திய பரக்கியா என்ற ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற அந்த கோபிகளும் பர்மனன்ட், சக்கியா என்ற ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற நம்ம துவாரகா குயின்ஸும் பர்மனன்ட், 2மே பர்மனன்ட். ஆனா நம்ம லாஜிக்ல தான் அது இல்ல, நம்ம லாஜிக் எல்லாம் வந்து பர்மனன்ட் இல்ல, கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் டைம் பாஸ், அப்படியே அவளை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா இவ்வளவு விட்டுருந்தோம், இதெல்லாம் மைண்ட் தப்பு சொல்ல, நம்மளோட ரூல்ஸ். ஆனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்கிற ரூல்ஸும் இதுவும் கம்ப்ளீட்லி அங்க வந்து எல்லாமே பியூர். ராசா டான்ஸ்ல 10வது கேண்டோல எழுதிருப்பாங்க, குவாலிஃபிகேஷன் ஃபார் ராசா டான்ஸ் லஸ்டே இருக்க கூடாது, கொஞ்சம் லஸ்ட் இருந்தா கூட யூஆர் டிஸ்குவாலிஃபைட். அதனால குப்ஜா, நீங்க அந்த கிளாஸ் மிஸ் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். குப்ஜாக்கும் கோபிகளுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா, கோபிகள் கிருஷ்ணரோட சந்தோஷத்துக்கு ரெடி ஆனாங்க, ஆனா குப்ஜா வந்து அவங்க சந்தோஷப்படணும்ன்றதால அவங்க கிருஷ்ணர் கூப்பிட்டாங்க. 2மே தப்பு இல்ல, இவங்களதும் பக்தியில தான் வருது, ஆனா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹையஸ்ட், அதுதான் விஷயம். அதனால சொல்றாங்க, கிருஷ்ணர் மேல நீ பாசத்தோடையாவது அப்ரோச் ஆகு, இல்ல மோஜ்ன்னு சொல்லுவாங்க, என்ன ஃபேண்டசியாவது அப்ரோச் ஆகு, இல்ல நீங்க லஸ்ட்ல அப்ரோச் ஆனாலும் கிருஷ்ணர் அப்ரோச் பண்ணா அவர் தப்பா எடுக்க மாட்டார், ஆனா வேற யாரையாவது பையனை அப்ரோச் பண்ணா அவன் தப்பா தான் எடுக்கும். சரியா? ஹரே கிருஷ்ணா. டவுட் தெரிஞ்சுன்னா 5 நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. கதை சொல்றதுக்கு முன்னாடி நான் வந்து மத்திலேசிந்தா ரிதிகா இருந்தா 5 நிமிஷம் போன அது போயதானிக்கே டைம் ஆகும். சோ நாங்க வந்து இப்ப வந்து கதை சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி, பிரேமா மாதாஜி நீங்க பதில் சொல்ல போறீங்க, ஓகே? இருக்கீங்களா? பேப்பர் பேனாலாம் வேண்டாம், ஓகே? இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிறச்சே NND பிரபு வராரு, வந்து பிரேமா மாதாஜி நீங்க ரொம்ப பேசுறீங்க, நீங்க ரொம்ப பேசாம கம்முன்னு இருங்க அப்படின்னு சொன்னாருன்னா நீங்க என்ன ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அமைதியாயிடுவேன் மாதாஜி. ஓகே, கரெக்டா ஆன்சர் பண்ணணும். அமைதியா இருப்பீங்களா, இல்ல கிளாஸ் விட்டு போயிடுவீங்களா, இல்ல என்கிட்ட மாதாஜி எப்பெல்லாம் NND பிரபு வராரோ நான் கிளாஸ்க்கே வரமாட்டேன்னு சொல்லுவீங்க? அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன், அமைதியாயிடுவேன் மாதாஜி. அமைதியாயிட்டு பேசாம குவைட்டா இருப்பேன். குவைட்டா இருப்பீங்க, ஓகே? இது எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? பிரேமா மாதாஜி பிஹேவியர் கரெக்டா இல்ல தப்பா? இல்ல மாதாஜி, we want நம்ம ஹர்ட் ஆற மாதிரி ஆயிடும். நம்ம ஹர்ட் நம்ம வந்து கவுண்டர் பண்ணிச்சு, நீங்க என்ன அப்படி பேசுறீங்க கம்முன்னு இருங்கன்னு சொல்ல மாட்டோம், கரெக்டா? ஒத்துக்கிறீங்களா? அப்படிதான் இருப்பேன். அவாய்ட் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? கிளாஸ் அவாய்ட் பண்ணுவோம். யார் கிளாஸ் அவாய்ட் பண்றேன்னு சொல்றீங்க? ரேவதி மாதாஜி. ஓகே, ஒருத்தரோட வியூ, ஓகே? இது கரெக்ட் வியூவா தப்பு வியூவான்னு ஆர்கியூ பண்ணல, பட் ஜென்ரலா எடுத்தீங்கன்னா இப்போ என்ன எடுத்தீங்கன்னா கூட பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி, ஏன்னா கிளாஸ் அவாய்ட் பண்றதால யாருக்கு நஷ்டம்? நமக்குதான் நஷ்டம். யாரோ எப்படியோ போட்டு பேசாம இருந்தோம், அமைதியா இருந்துட்டு
காரியத்துல கரியா இருப்பான் மாதாஜி. அடுத்த Very நாள் nice. இதே கிளாஸ் தானே வரணும் நம்ம. ஓகே, வெரி நைஸ். ஸோ எதுக்கு நான் கேட்டேன்னா, இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது வந்து நீங்க இதே மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா நான் வந்து கர்ணர் கதை சொல்றச்சே உங்களுக்கு வந்து ஃப்ளோ செட் ஆகும். ஸோ ஐ எம் கோயிங் டு ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கர்ணர் பார்ட் 2 ஸ்டோரி. இப்ப வந்து நான் 2 எக்ஸாம்பிள் நான் சொல்ல போறேன். இப்போ நீங்க வந்து நான் வந்து கான்ட்ரடிக்ஷன்ஸ் ஒண்டி தான் எடுத்துட்டு இருக்கேன். அண்ட் கான்ட்ரடிக்ஷன்ஸ் எதுல இருந்து வருதுன்னா வியாசர் எழுதின மகாபாரத், ரைட்? இப்போ நேரா நம்ம ரெஃபரன்ஸ்ல நம்ம பீஷ்மர் கிட்ட போறோம். பீஷ்மர் வந்து என்ன சொல்றாரு வார்ல, 2 கதைகள் இதுல நான் சொல்றேன். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு கதை சொல்றேன். வந்து துரியோதன் கிட்ட சொல்றாரு அவரோட. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா வந்து கர்ணர் இருக்கச்சே நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, எனக்கு வந்து கர்ணர் வேண்டாம் வார்ல அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கலாம். பீஷ்மர் வந்து ரொம்ப பெரியவர், கிராண்ட் ஃபாதரோட அவ்வளோ பிதாமகர், எல்லாருமே அவ்வளோ மரியாதை வச்சிருக்காரு. அட்லீஸ்ட் வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், ரைட்? இப்போ கர்ணர் என்ன சொல்றாரு, ஆமா நான் சண்டையே போட மாட்டேன் அவர் இருக்கிற வரைக்கும். ஏன்னா வெற்றின்னு வந்துச்சுன்னா எல்லாருமே வந்து பீஷ்மரால தான் வரும், ஆனா என் பேர் வராது அப்படின்றாரு. இப்போ கர்ணரோட ரியல் கான்செப்ட் எடுத்தீங்கன்னா வெற்றி அவருக்கு வராது அப்படின்ற சிச்சுவேஷன், அதாவது வெற்றி வரும் ஆனா அவருக்கு கிரெடிட்ஸ் வராதுன்ற தாட்டே அவருக்கு தேவையில்லை. ஏன்னா இது வந்து டீம் ஒர்க், வார்ன்றது டீம் ஒர்க், ரைட்? இப்ப வந்து நான் வந்து இப்போ ஒரு வார்த்தை சொன்னேன் இன்னைக்கு. ரொம்ப நீங்க வந்து கிளாஸ் வந்து ரிவிஷன் எடுக்க போறீங்க, கொஸ்டின் ஆன்சர்ஸ் நீங்க எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து அடுத்த கிளாஸ்ல வந்து கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். மாதாஜி இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க வந்து ஜென்ரலா கொடுத்துட்டீங்க, எனக்கு கிரெடிட் என்ன வரும்? டீம் வந்து மொத்தம் பிரசென்ட் பண்ணுவாங்க, நான் இவ்வளவு எஃபர்ட்ஸ் போடுவேன் ஆனா டீமுக்கு வராது. இப்படி அவர் கமெண்ட் அடிச்சாரு வச்சுக்கோங்க, டீமும் உருப்படாது அவரும் உருப்பட மாட்டார், ரைட்? சோ இப்ப வந்து வார்ன்றது ஒரு சின்ன எக்ஸாம் ப்ரிப்பரேஷனே டீம் ஒர்க்ன்றச்சு. இவங்க கர்ணர் வந்து ஒரு வார் நடக்குது, அந்த வார் வந்து துரியோதன் கோசரம் நடக்குது. துரியோதனோட சின்சியர் ஃப்ரெண்டா இருந்தா என்ன நினைப்பாங்க, உன்னோட சக்சஸ் தான் எனக்கு முக்கியம்னு. 2வது, துரியோதனை விட கிரேட் பொலிட்டிஷியன் யாருமே இல்லை. கர்ணர் வந்து துரியோதன் கிட்ட வந்து நீ பீஷ்மரை வந்து நான் வார் சேரணும் நீ அட்மிட் பண்ணு அப்படின்னு சொல்லி இருந்தா துரியோதன் கையில ஊந்திருப்பார், காலில் ஊந்திருப்பார், தலையில ஊந்திருப்பாரு. ஆனா அவரை வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிருப்பாரு. அவர் பண்றாரா இல்லையான்றதே வேற விஷயம். ஆனா இதுல வந்து என்னன்னா ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ அவ்வளோ டாமினேட்டிங்னோ, கர்ணர் தான்ன்ற பேர் நிக்கணும்ன்றதால என்ன சொல்றாரு, பீஷ்மர் இருக்கும் வரைக்கும் நான் வாருக்கு வரமாட்டேன் அப்படின்னு. பீஷ்மர்ன்றவர் ரொம்ப சீனியர். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னேன், ரைட்? நீங்களாம் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு சீனியர் டிவோட்டி வந்து நீங்க ரொம்ப பேசுறீங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா டெஃபினட்டா ஹர்ட்டிங்கா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நீங்க என்ன சொல்வீங்க, நான் பேசாம இருப்பேன், மனசு கஷ்டத்தோட இருந்தாலும் நான் அட்டென்ட் பண்ணுவேன் அப்படின்னு. நிறைய பேர் காமனா அதை ஒத்துக்கிட்டீங்க. ஆனா நீங்க இருந்தாலே நான் இருக்க மாட்டேன், நீங்க யாரு என்ன வந்து பேசாதேன்னு சொல்றது, இனிமே நீங்க வந்தா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு பேசுவீங்களா, நினைப்பீங்களா? இத்தனைக்கும் நீங்க வந்து எடுத்தீங்கன்னா வயதுல வந்து அவங்கள விட பெரியவங்களாவும் இருக்கலாம், அவங்க உங்களை விட சின்னவங்களாவும் இருக்கலாம், இல்ல ரிவர்ஸாவும் இருக்கலாம். ஆனாலும் அந்த ஸ்தானத்துக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். சோ இப்ப வந்து பீஷ்மர் எடுத்தீங்கன்னா அவ்வளவு பயங்கரமான ஒரு ஸ்தானம், அவர் வயதும் பெரியவர், ஸ்தானமும் பெரியவர். அவர் அப்படி தப்பா சொன்னாருன்னா என்ன தப்பு? அதே மாதிரி என்ன சொன்னாருன்னா, கர்ணரோட பையன் வந்து மகா வீரர் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்குறாரு. நீ வந்து மகாவீரன், நீ வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்றாரு அவர் மகனை. ஆனா அஸ்வத்தாமா வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து எல்லா இருந்தாலும் உனக்கு வந்து கொஞ்சம் ஆங்ஸைட்டி தப்பு, நீ வந்து சில விஷயத்துல தப்பு பண்ற, உனக்கு வலிமை 50,000 அழிச்சாலும் அந்த டேலண்ட நீ யூஸ் பண்ணாததால நீ வந்து பாதி வீரன் தான் அப்படின்னு சொல்றாரு. அஸ்வத்தாமாவும் வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்காரு. ஓகே, அடுத்தது கர்ணர் பத்தி என்ன சொல்றாரு, நீ மகாவீரன் இல்லை அப்படின்றாரு. கர்ணருக்கு அவ்வளவு கோபம். ஓகே, துரோணாச்சாரியா என்ன சொல்றாரு, ஆமா நீ வந்து அந்த கேட்டகரியில வரமாட்டேன்னு. இப்போ 3 பேருமே டோஸ் விழுந்துச்சு. அவர் மகனை அப்ரிஷியேட் பண்றச்சு அவர் அப்ரிஷியேட் பண்ணணும்னு நெசிட்டி இல்லை, ரைட்? ஏன்னா மகனே வந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் த ஃபாதர், அது கூட அவர் காதுல விழல. அதே மாதிரி நம்ம அஸ்வத்தாமாவை சொல்றச்சு அஸ்வத்தாமாவும் ஆர்கியூ பண்ணலாம், ஆனா பண்ணல. இப்ப வந்து பீஷ்மர் சொன்னதை துரோணாச்சாரியாவும் சப்போர்ட் பண்றாரு. 2 பேர் சொல்றச்சு, நான் அப்பவுமே சொல்லுவேன், 2 பேர் சொல்றாங்கன்னா அதுல ஒரு வேல்யூ இருக்கும். அப்பமாவது கர்ணர் வந்து ஏன் இப்படி சொல்றாருன்னு திங்க் பண்ணிக்கணும். ஆனா எல்லாத்துலயுமே அவர் நான் என்னோட ஃபேக்டர் ஐ என்ற ஃபேக்டர் தான் டாமினேட் ஆகுது. அது டாமினேட் ஆகிறதால அவருக்கு எதுவுமே தெரியாம பீஷ்மர் இருக்கும் வரை நான் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. இது அவர் எடுத்த சபதம். ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்றோம், பீஷ்மர் வந்து கர்ணர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமலே நிறுத்திடுறாரு. ஐயோ பாவம், கர்ணர் பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியல. ஓகே, ஆனா அட்டெம்ப்ட் பண்ணாங்களா? இப்ப நானே சொல்றேன், மாதாஜி
நீங்க பேசுறது சரியில்லை, நீ நாளைக்கு எக்ஸாம் எழுத வேணா, நீங்க அடுத்த 3 மாசம் அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க, ஓகேன்னு போயிடுவீங்களா? மாதாஜி மாதாஜி ப்ளீஸ் எனக்கு ட்ரை கொடுங்க, நான் நல்லதா படிச்சுட்டு வருவேன், நீங்க நினைக்காதீங்க நான் காப்பி எல்லாம் பண்ண மாட்டேன், கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவீங்களா? இல்ல மாதாஜி நீங்க அப்படி சொல்லிட்டீங்க, நான் இனிமேல் வரவே மாட்டேன் கிளாஸ்க்கு போவீங்களா? ஏன்னா ஒருத்தர் தான்னு நினைச்சாலே எனக்கு எப்பவுமே நான் ரோஷம், நான் விட மாட்டேன், இந்த நான்ற கேரக்டரே விடணும். ரைட், அந்த கான்செப்ட்ல தான் இருக்காரு. அப்படி இருக்கச்சே அவர் சாக்ரிஃபைஸ் துரியோதனுக்கு பண்றதா இருந்தா, துரியோதனோட வெற்றி தான் அவரோட வெற்றியா இருந்தா, அவரே அந்த பேர் துரியோதனுக்கு வந்தா என்ன, பீஷ்மருக்கு வந்தா என்ன, துரோணாச்சாரியாக்கு வந்தா என்ன, அஸ்வத்தாமாக்கு வந்தா என்ன, இவரை பத்தி இது இல்ல, வார் சக்சஸ் பத்தி. சோ இது அவர் நினைச்சது. இது ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் ஈகோ. இதோட பேரலா சாலியான்றது இவரோட மாமா, அதாவது நம்மளோட கர்ணருக்கும் மாமா தான். ஏன்னா இவர் நம்ம சகுலா நக்காலோட மாமா. சோ இவருக்கும் மாமா முறைன்றது கர்ணருக்கு நல்லா தெரியும். இப்போ சாலியா ஒரு சத்ரியா, நார்மலா சத்ரியா தேர் ஓட்ட மாட்டாரு. அவர் தேர் ஓட்டணும் அப்படின்றதும் சாலியா தேர் ஓட்டுறாரு. தேர் ஓட்டுற நிலைமைக்கு வந்துட்டாரு. ரைட், சோ தேர் ஓட்டுறாருன்ற லெவலுக்கு வந்ததுக்கு முன்னாடி என்னன்னா, கிருஷ்ணர் ஒண்டிதான் தேர் ஓட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. சோ அவரோட ரிலேஷன்ஷிப் அர்ஜுனர் கிட்ட விட்டுருங்க. சாலியாவை தேர் ஓட்ட வைக்கிறது அவ்வளவு ஈஸியா? அவர் தான் எனக்கு தேர் ஓட்டியா வரணும் அப்படின்னு கர்ணர் சொல்றாரு. ஏன்னா இவரோட இன்சல்ட். ஓகே, கொஞ்சம் பேக்ரவுண்ட் போலாம். சாலியா ஏமாத்தி அவங்க சைட்ல முட்டாள்தனம் ஆக்கினப்போ என்ன நடந்துச்சு? ஏன் சகாதேவ் மகாதேவ் போல, சகாதேவ் மகாதேவ் 2 பேருமே ஏன் போகல அப்படின்னா, அவங்க 2 பேரும் உட்காந்து கர்ணருக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் பண்ணிட்டு இருந்தாருன்னா, கர்ணர் அவரோட கவச குண்டலத்தை கொடுத்தாங்க. வைத்தியம் பண்ண வேண்டியது அவங்க கம்பல்சரி இல்லை. அதனால அவங்க கர்ணருக்கு வைத்தியம் பண்ணணும்ன்ற ஒரு ரீசன்னால அவங்க அந்த நாள் ஃபுல்லா அங்க இருந்தாங்க. பிடிக்காம பண்ணாலும் சின்சியரா பண்ணாங்க. அந்த டைம் மிஸ்யூஸ் பண்ணி துரியோதன் அவங்க மாமாவை அவர் சைட்ல திருப்பிக்கிட்டாரு. அந்த கதை உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உன்னை காப்பாத்தி வந்த ஒருத்தர் அவர் சைட்ல திருப்பிக்கிட்டே ரொம்ப மோசம். நம்மளுக்கு ஒரு நன்றி இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லிருக்கணும், அவர் நேரா துரியோதன் கிட்ட போயிட்டு அவங்க என்ன காப்பாத்த வந்தாங்க, ஆனே இல்ல. சோ அவங்க எடுக்காத தப்பான வழியிலன்னு சொல்லிருக்கணும். 2வது, அப்படி இருந்தும் அந்த சாலியா எனக்கு டிரைவரா இருக்கணும்னு நினைக்கிறது. உன்னோட மாமா ஸ்தானத்துல இருக்கிற ஒருத்தர், ஓகே, தாயோட தம்பி, ரைட், ஸ்டெப் மதரா இருந்தாலும் தாய் தான், அவரை டிரைவர் லெவலுக்கு இறக்க கூடாது. நீங்க சொல்வீங்க கிருஷ்ணரை பண்ணாங்கன்னா, கிருஷ்ணரை அர்ஜுனர் பண்ணல, அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணரா சொல்றாரு நான் ஓட்ட போறேன் அப்படின்னு. 2வது. 3வது இவர் மாமா ஸ்தானத்துல இருந்து ஓட்டுனவர், சரி அவர் ஏதோ அட்வைஸ் பண்றாரு, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம் அப்படின்ற ஞானம் இருக்கா? அவர் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சொல்றாரு, நீ அடிச்ச அந்த பாம்பு, ரைட், சப்த அஸ்திரம் அர்ஜுனர் தலையில ஏமே பண்ணாரு, அவரோட நெஞ்சை ஏம் பண்ணு, கழுத்து கீழே ஏம் பண்ணுன்னு சொல்றாரு. சாலியான்ற எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் அவர் வாருக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனாலும் அவர் வாருக்கு ஒத்துக்கலனாலும் துரியோதன் என்னென்னமோ சொல்லி காலில் விழுந்து, நீதான் எக்ஸலன்ட் தேரோட்டி, பாரு கிருஷ்ணர் எப்படியோ, கிருஷ்ணருக்கு ஈக்குவல் நீதா, அந்த லெவலுக்கு நீங்க காம்படிஷன் சொல்லி துரியோதனோட டேலண்ட் எல்லாம் யூஸ் பண்ணி அவர் சாலியா காலில் விழாத குறைக்கு அவரை கன்வின்ஸ் பண்றாரு. சோ கர்ணர் அவரோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு இந்த தடவை சாலியாவை அவர் டிரைவரா கூப்பிட்டாரு. 2வது, சாலியா அட்வைஸ் பண்றாரு. ரைட், நிறைய அட்வைஸ் எல்லாருமே பண்ணாங்க. அவர் பண்ண அட்வைஸ்ல கொஞ்சமாவது சரி ஏன் அப்படின்னாவது கேட்கணும். அவரோட ஈகோ நினைச்சு பாருங்க, எப்ப பாரும் சண்டை போடுவாங்க அர்ஜுனர் கிருஷ்ணர் கூட, ஆனா அவங்க சண்டையில ஈகோ இல்ல. துவாம் அப்படின்னு சொல்லுவாரு, அகம் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாருன்னா துவாம் அப்படின்னு சொல்லுவாரு அர்ஜுனர். அவர் அவ்வளவு மரியாதையா சண்டை போட்டுப்பாங்க. ரைட், இவங்க 2 பேரும் ஈகோனால கான்ஃபிளிக்ட். 2மே பேர் தான், 2மே சண்டை போட்டுருக்காங்க. ஆனா இதுல பிரேமே இருந்ததால அவங்க ஒன்னாவே சண்டை போட்டாங்க. இவங்க எதிர்ல நின்று சண்டை போட்டாங்க. அதனால இவங்க 2 பேரும் என்னன்னா, வார்ல கண்டிப்பா பண்ணாத அப்படின்றச்சே மத்தவங்க பேச்ச கேட்கணும். எப்பவுமே யார் நம்ம பண்றது கரெக்டா இருந்தாலும் மத்தவங்க பேச்சை கேட்கலன்னா அவங்களுக்கு அழிவுதான். சோ கர்ணர் அந்த பேச்சை கேட்காததால, ஏன்னா சாலியாக்கு நல்லாவே தெரியும் கிருஷ்ணர் என்ன பண்ணாலும் அர்ஜுனரை காப்பாத்துவாரு. அப்படி இருந்தும் அவர் நியாயமா என்ன சொல்றாரு, நீ தலையில ஏன் பண்ணாத, அவர் இதனால இமீடியட்டா இவர் அவரை பத்தி நினைக்கிறாரு. ஓ, என்னோட குறி தப்புமா, நான் தலையில தான் ஏன் பண்ணுவேன் பண்ணாரு. என்ன ஆச்சு, கிருஷ்ணர் அமுக்கினாரு, அந்த சேரியட் உள்ள போயிடுச்சு. அதோட நம்மளுக்கு எல்லா கதையும் தெரியும். இந்த மாதிரி அர்ஜுனர் இருந்த ஒரு பானமும் காலி ஆயிடுச்சு. சோ ஏன்னா இதுல என்ன தெரியுதுன்னா, ஈகோ டாமினேட் ஆக ஆக என்ன ஆகும், டாமினேஷன் ஈகோ தான் என்ற அகங்காரம் வெளியில வர வர ஹீரோயிசம் மாதிரி தெரியலாம் வெளியில.
ஏன்னா எப்பவுமே வந்து ரொம்ப பாஸ் ஆஃப் பண்றவன் ஹீரோ மாதிரி தெரியுமா, ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவன் ஹீரோ இல்ல, அவன் வில்லனா தான் ரைட். சோ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃபைல இருக்கிறவங்க எல்லாம் பாக்கிறதுக்கு ஹீரோ மாதிரி இருப்பாங்க. நம்மளுக்கும் அவங்களை ரொம்ப பிடிக்கும். 5 நிமிஷம் 6வது நிமிஷம் அப்பா இவங்க கிட்ட மாட்டணும்ப்பா, எப்படி எஸ்கேப் ஆகலாம்னு நினைப்போம். இதுதான் எல்லாருக்குமே நடக்கிற உண்மை. சரிங்களா? சோ இது கர்ணரோட பார்ட் 2. அடுத்தது அவர் வீல் மாட்டின ஸ்டோரி நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா சாலையால இருந்துதான் கண்டினியூ ஆகுது. சோ இதுல வந்து கிருஷ்ணருக்கும் அர்ஜுனரோட சம்பந்தம் எப்படி இருந்துச்சு, ஏன்னா அர்ஜுனர் ஒவ்வொரு வார்த்தையும் கிருஷ்ணர் சொன்னதையும் கேட்டாரு, துரோணாச்சாரியா சொன்னதையும் கேட்டாரு, பீஷ்மர் சொன்னதையும் கேட்டாரு, யுதிஷ்டர் சொன்னதையும் கேட்டாரு, பீமர் சொன்னதையும் கேட்டாரு. ஆனா ஒருத்தர் பேச்சும் கேட்காம தான் அப்படின்னு பண்ணது கர்ணர். ஏன்னா கர்ணர் பாட்டம் லைன் யாரோட பேச்சுமே கேட்கல, அவரோட பேச்சை ஒண்டி எடுத்தவருக்கு அழிவுதான். ஏன்னா அது செல்ஃப் ஈகோ டாமினேட் பண்றது. அதை நம்ம பார்த்துட்டோம் ரைட். இதோட கர்ணரோட பார்ட் 2 ஓட ஷாட். ஆனாலும் கர்ணன் மேல என்னமோ ஒரு ஒரு இறக்கம் வருது. ஏன் இறக்கம்னா நம்ம மைண்ட்ல வந்து செட் ஆயிடுச்சு கர்ணர் வந்து ஹீரோ அப்படின்னு. சோ இப்ப எப்படின்னா நம்மளுக்கு யாரையாவது ஒருத்தர் குடிச்சுச்சுன்னா அவங்க விஷயம் கொடுத்தா கூட அவங்க வேணும்ட்டே விஷயம் கலக்கல, ஆக்சிடென்டல் தான் விஷயம் கலக்கினாங்கன்னு நம்ம நினைப்போம். சோ இப்ப எதுக்கு நான் உடனே ஒண்ணு சொன்னீங்க தெரியுமா, நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க மாதாஜி, ஃபர்ஸ்ட் நம்மளோட அதுக்கோசம் தான் சொன்னேன், அனர்த்த நிவர்த்திகள் நம்மளது நம்ம ஒத்துக்கணும்னு. நம்மளுக்கு ஏன் கர்ணர் ஸ்டோரி இப்ப சொல்லிட்டு இருக்கேன்னா இதுவும் ஒரு அனர்த்த நிவர்த்தி. கர்ணர் பத்தின ஒரு அனர்த்தம் கூட நம்மளால கேட்க முடியல. ஏன்னா இதை வந்து கர்ணர் பத்தி இல்ல, நம்மளுக்கு கர்ணர் மேல அவ்வளவு பாசமும் இல்ல. என்னன்னா நம்ம கர்ணர் பத்தி இப்படி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிருக்கோம். அந்த இமேஜ் ஆல்டர்னேட்டா வர்றச்சே நம்மளால ஒத்துக்க முடியல. சோ இது இல்ல, இது நம்மளை பத்தி. நம்மளோட அனர்த்தம் என்னன்னா கர்ணர் மேல நான் இந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்கேன், அது எப்படி நம்ம தப்பா கேட்க முடியும்? நான் வந்து அவர் ஹீரோ மாதிரி வச்சிருக்கேன், அதனால எது சொன்னாலும் எனக்கு மனம் வருது. ஏன்னா கர்ணர் நம்மளுக்கு சொந்தக்காரனும் இல்லை, நம்ம வளர்ந்ததும் இல்லை. ஆனா நம்ம கேட்டு நம்ம இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த கான்ட்ரடிக்டரியா இருக்கிறதால நம்மளால ஒத்துக்க முடியல. கர்ணர் பத்தியே நம்மளால ஒத்துக்க முடியலன்னா நம்மளை பத்தி நம்ம ஒத்துப்போமா? திங்க் பண்ணுங்க. அதுக்கோசம் தான் இந்த அனர்த்த நிவர்த்திக்கு எதுக்கு சொல்றேன்னா கர்ணர் பத்தி இல்ல இந்த டாபிக். கர்ணரை பத்தி தப்பு சொல்லணும்ன்றதோ என்ன இல்லை, ஆனா நம்ம ஹீரோ மாதிரி வர்ஷிப் பண்ற ஒருத்தர் இருங்க. கர்ணர் வந்து அனர்த்த நிவர்த்திக்கு லிங்க் பண்றேன். ஏன்னா ஹீரோ மாதிரி நினைச்ச ஒருத்தர் இல்ல வில்லன் அப்படின்னு நினைக்கிறதே நம்மளால ஒத்துக்க முடியாதப்போ நம்ம பத்தின நிறைய அனர்த்தங்கள், நம்ம இவ்வளோ கேரக்டர் நம்மளுக்கு எல்லாருக்குமே, எல்லா பெண்ணுக்கும் எல்லா ஆணுக்கும் நாம் தான் கிரேட்னு தோணும், நம்ம தான் பர்ஃபெக்ட்னு தோணும். அப்படி இருக்கச்சே நம்ம பர்ஃபெக்ட் இல்லை, நம்மளையும் அனர்த்தங்கள் தப்புகள் இருக்குன்றத நம்ம மனசு ஏத்துக்காது, நம்ம மைண்டும் ஒத்துக்காது. எப்போ நம்மள அனர்த்தங்கள் இருக்குன்னு நம்ம ஒத்துக்கிறோமோ அப்பதான் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். கர்ணர் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா நம்ம பில்ட் பண்ண ஒரு ஹீரோ ஒரு வில்லன் அப்படின்றதே நம்மளால ஒத்துக்காதப்போ, தெரியாத ஒரு ஆளுக்கே நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணாதப்போ நம்மளை பத்தி எப்படி நம்ம மாத்திப்போம்? ஏன்னா நம்ம எப்பவுமே நம்மளுக்கு ஹீரோயின், எப்பவுமே நம்மளுக்கு ஹீரோ தான். அப்படி இருக்கச்சே நமக்குள்ள இருக்கிற வில்லனை நம்மளால பார்க்கவே முடியாது. அந்த வில்லனை பார்க்காத வரைக்கும் நம்ம அந்த வில்லனை தூக்கி வெளியும் போட முடியாது. சோ கர்ணர் ஸ்டோரி வந்து இது கர்ணர் பத்தி இல்ல, நம்மளை பத்தி. கர்ணரை வந்து அனர்த்த நிவர்த்தி, அவர்கிட்ட இருக்கிற அனர்த்தங்களை நம்மளால தனியா படுத்தி அவரை பார்க்க முடியுதான்னா நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா அவரை ஹீரோவா நினைச்சிருக்கோம். அவர் வில்லன் கேரக்டர்ன்றதே நம்ம ஒரு கேரக்டரே நம்மளால பண்ண முடியாச்சே. நம்ம வந்து நமக்குள்ள ஒரு வில்லன் இருக்காங்க அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது. அதனாலதான் நான் இந்த ஸ்டோரி பார்ட் 2 சொன்னேன். ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்களுக்கு இல்ல, கஷ்டம் தான். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப விவரமா ரொம்ப அழகா எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கும் புரியுமா சொன்னீங்க மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. மியூட் வைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நான் செஷன் எண்ட் பண்ணிக்கிறேன். மீண்டும் தேங்க்யூ பிரபு. மீண்டும் நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். பட் நாளானிக்கு மறுபடியும் நான் சைத்தன்யா கதைகளுக்கு வருவேன். சோ நீங்க வந்து 2 கேள்விகளுக்கு பதிலோட நீங்க வரீங்க நாளைக்கு நாளானிக்கு. இன்னொரு கேள்வி என்ன மாதாஜி? இன்னொரு கேள்வி, கிருஷ்ணர் ஏன் மாட்டேன் அப்படின்றாரு? மாயாவதி சைத்தன்யா, கிருஷ்ணர் வந்து கோபிகள் ஆசையா குடுக்கறேன்றாங்க. கோபிகள்னா சின்ன பொண்ணுங்க இல்ல, பெரிய கோபிகள். நான் உங்களுக்கு குடுக்குறேன், ஆனா வேண்டவே வேண்டாம் என் இமேஜ், நீங்க எல்லாம் என்னை பத்தி தப்பா பேச இன்னொரு தடவை நான் அனுபவிக்கவே மாட்டேன் அப்படின்றாரு. அது எப்போ? நான் இல்ல, அது எப்போ? எல்லாரும் நீங்க நான் எல்லாருமே பிரேமா மாதாஜி, ராதிகா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, வீரேந்திரன் பிரபு எல்லாருமே தப்பா பேசியிருக்காரு கிருஷ்ணரை பத்தி. எல்லாருமே அவர் நீ இல்ல மாதாஜி நான் பேச மாட்டேன்னா கிருஷ்ணர் பேசுறது நம்மளமா, நம்ம பேசுறது நம்மளமா? கிருஷ்ணர் சொல்றாரு ஏற்கனவே அந்த மாதிரி நான் வந்து ஏதோ ஓகேன்னு கேட்டதுக்கு நீங்க என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க, நான்
சொல்லவே மாட்டேன், சொந்தமா எஃபர்ட்ஸ் போடுறேன் அப்படின்றாரு. சொந்த எஃபர்ட்ஸ் வேற, அது என்ன எஃபர்ட்ஸ்? அது எங்க எது தேடுறதுன்னு தெரியல மாதாஜி. சொந்தமா எஃபர்ட்ஸ் நீங்க இல்ல, கிருஷ்ணர் என்ன சொந்த எஃபர்ட்ஸ்ன்றத நான் நாளைக்கு சொல்றேன். பட் இப்போதைக்கு வந்து கிருஷ்ணர் சொந்தமா எஃபர்ட்ஸ் வந்து திருடி சாப்பிடுறது. வெரி வெல், வெரி நைஸ். சொந்த எஃபர்ட் போடுறாரு அவரு, திருடி சாப்பிடுறாரு. ஓகே, திருடி சாப்பிடுறது தான் பிடிக்கும் மாதாஜி. பிடிக்கிறது இல்ல, பட் அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாரு. அது என்னன்றத நீங்க திங்க் பண்ணீங்கன்னா, இன்னைக்கு கூட தனேஸ்வரி மாதாஜி அந்த கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்குதான் கரெக்டா நினைச்சேன், தனேஸ்வரி பண்ணிட்டாங்களேன்னு. இப்போ திங்க் பண்ணிட்டு நாளைக்கு சொல்லுங்க, நான் மீட்டிங் எண்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.